ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன். 18 days கோர்ஸ் அதோட 13வது சாப்டர் இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். நல்லா சேவிச்சுக்கலாம். அண்ட் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராமா ராம ஹரே ஹரே. இங்க தீபா மாதாஜி தான் படிக்க போறேன். சரி மாதாஜி. வெரி குட், படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं तथाति स्वपान्तितकं वन्दे अहं श्री पदान्तिकं वन्दे अहं श्री गुरुहे श्रीयुतपदकमलं श्रीकुरुन् वैष्णवं च श्रीरूपं चाग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सहगण ललिता श्री विशाखान्वितां च. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते कोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवा गो ब्रह्मणे हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदात्याय कृष्ण प्रेम प्रदाते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तलाले कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णाप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सारस्वते देव गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवासी पाश्चात्य देशतारिणे. पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. flawless. ரொம்ப நல்லா சொன்னேன். நம்ம 18 நாட்களில் பகவத்கீதையை புரிந்து கொள்வோம். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்? அத்தியாயம் 13. அதுல என்ன அதோட டைட்டில் என்னது? க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். நிறைய இந்த 6 வேர்ட்ஸ் கேட்கிற. அப்படின்னா என்னது? இயற்கைனா என்னது? அனுபவிப்பவர், அந்த இயற்கைய அனுபவிப்பவர் யார் அப்படின்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேட்கிற. அது ஃபர்ஸ்ட் ஸ்லோகாலே வருது. மற்றும் உணர்வு, கான்சியஸ்னஸ்னா என்னது? எதுல படிக்கிறோம்? அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் நம்ம இதெல்லாம் கற்போம். அத்தியாயம் 12 மறுபரிசீலனை விடுவிடுன்னு பண்ணிடலாம். பக்திக்கு எதிராக உருவமற்ற நிலை. அவர் கேட்கிற, உருவமுள்ள வழிபடணுமா? உங்களை எப்படி வழிபடணும்? இல்ல உருவம் இல்லாத அவ எதுல யாரு பக்குவமானவர்கள்? கிருஷ்ணா சொல்லிடுற,
யார் உருவத்தோட என்னன்னா நமக்கு ஒரு உருவம் இருக்கிறதுனால நம்ம வந்து உருவத்தோட வழிபடும் போதுதான் நல்ல ஒரு நம்ம புரிஞ்சு வரும். அப்ப நம்ம வந்து உருவம் இருக்கிற கடவுளை கிருஷ்ணர் வந்து உருவம் இருக்கிற போல வந்து ஒரு இந்த என்னது மனசுல வச்சுட்டு நம்ம வந்து வர்ஷிப் பண்ணலாம். அதுதான் உத்தமம். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் நம்ம ஒரு ஸ்டெப்பா பார்த்தோம், எப்படி வந்து முன்னுக்கு போகலாம் அப்படின்னு. கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள். கிருஷ்ணருக்கு யாரை எப்படி பிடிக்கும், என்ன மாதிரி தகுதிகள் நம்ம கிட்ட இருந்தா பிடிக்கும், அது வந்து நிறைய சொல்லியிருக்கார். 13ல இருந்து 20 வரைக்கும் அவர் சொல்லியிருக்கார். இப்ப இன்னைக்கு என்ன படிக்க போறோம்? அர்ஜுனனின் 6 கேள்விகள். 13.1 கேட்க போறோம். எத்தத் வேதித்தும் இச்சாமி. எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசையா இருக்கு. என்னெல்லாம் கேட்கிறேன்? க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்திரஜ்ஞம், ஞானம், அதோட எல்லாம் விளக்கம் கொடுங்க அப்படின்னு. க்ஷேத்திரம்னா என்னது? அது உள்ள நம்ம போய் பார்க்கலாம். இதுதான் களம். அது களத்தை அறிந்தவர்கள் யாரு, அதோட ஞானம் நாலேஜ் என்னது, அந்த மாதிரி ஒருத்தரா கேட்கிறேன். க்ஷேத்திரஜ்ஞம் சாப்பி மாம் வித்தி, அறிவை பெறுவதற்கான செயல்முறை, எப்படி நம்ம வந்து நாலேஜை வந்து பெருக்கிக்கலாம், அதை பத்தி இருக்கு. மயி சான் அந்நிய யோகேன 8ல இருந்து 12. அப்புறம் ஞேயம், எதை பற்றி படிக்க போறோம், படிக்கிறோம் நாலேஜ் இப்ப பெற போறோம், ஆனா எதை பத்தி படிக்க போறோம், அது வந்து ஞேயம். இதெல்லாம் சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ். ஓகே. சர்வத பாணிபாதம் தத் சர்வத்தோ. பிரகிருதினா இயற்கை, புருஷா அப்படின்னா அந்த அனுபவிப்பாளர், மற்றும் அதன் ஒற்றுமை, அவர் 2 பேரோடும் என்ன ஒற்றுமை, எப்படி வந்து அவங்க வந்து இன்டராக்ட் எப்படி பண்றாங்க அப்படின்னு. காரணம் கூட சங்கோ அஸ்ய 20ல இருந்து 26 வரைக்கும் அது பார்க்கிறோம். அறிவின் பார்வை 27ல இருந்து 35. க்ஷேத்திர க்ஷேத்திரஜ்ஞயோ ஏவ மந்திரம் ஞான சக்ஷுஷா அப்படின்னு போட்டு. ஓகே. 13வது சாப்டர்ல ஒரு இது எழுதியிருக்காது, என்னன்னு படிச்சுடலாம். பக்தி உச்சம் என்றால் ஞானம் ஏன் கடைசி 6 அத்தியாயங்களில் முன்வைக்கப்படுகிறது. இப்ப நார்மலி ஒரு ஸ்டோரி புக் வாங்கினோம்னா என்ன பண்ணுவோம், கொஞ்சம் ப்ரிஃபேஸ் இப்படி பார்ப்போம், அவர் பின்னாடி பார்த்துருவோம், அதுல எண்டு பார்த்தா புரிஞ்சு போயிடும் ஸ்டோரி என்னதுன்னு. அப்ப தட் இஸ் அப்படின்னா என்னதுன்னாக்கா என்டையர் கன்செப்ட், ஒரு என்டையர் புக்கோட இது எங்க நிறைவடையும்னா மாரல் ஆஃப் த ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடிதான் எழுதுவா. ஆனா கடைசி அத்தியாயத்துல என்ன போட்டிருக்கு, ஞானம் ஏன் கடைசி 6 அத்தியாயங்கள்ல போட்டிருக்கு. ஏன் பக்தி தானே எல்லாத்துக்கும் உண்மையில, அப்ப கடைசியில பக்தியும் வரணுமே அப்படின்னு. அப்ப அதுக்கு என்ன ரிப்ளை கொடுத்திருக்கு, உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தியில தான் ஆரம்பமே. ஒரு கர்மா, ஃபர்ஸ்ட் கர்ம யோகா, பக்தி யோகா, ஞான யோகா அப்படி பிரிச்சிருக்காங்க. 6 6 6 அப்படின்னு. ஆனா கர்ம யோகாவும் எதுல இருந்து ஆரம்பிக்கிறது, பக்தியில இருந்து தான் நம்ம பண்றோம். என்ன கர்மா பண்ணாலும் பக்தியோட பண்ணணும் தான் ஆரம்பிச்சு. அப்போ பக்தி இஸ் நாட் என்டையர்லி டிஃபரெண்ட் சாப்டர் கிடையாது. அப்ப கர்மா பண்றதுனால சரி, இல்ல ஞானம் பெறணும். இப்ப இங்க என்ன பண்றோம், நம்ம பகவத்கீதா ஞானம் பெறோம், அதுல பக்தி இல்லாம அது வந்து யூஸ் கிடையாது. சோ வி ஹேவ் டு லேர்ன் வித் பக்தி. பக்தி இருந்தாதான் அதுக்கு ஒரு பிரயோஜனம். சோ உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தி. 1வது 6 அத்தியாயங்கள் வேலையின் மூலம் பக்தியை எவ்வாறு அடைவது என்பதை பற்றி விவாதிக்கின்றன. கடைசி 6 அறிவின் மூலம் அதை எவ்வாறு அடைவது என்பதை விவரிக்கிறது. அதுவும் பக்தியோடு தான் நம்ம பண்ணணும். அந்த அறிவை எப்படி பெறணும், இதோட பக்தியோட பெறணும். நடுத்தர 6 பக்தியை பற்றி விவாதிக்கிறது. சோ நடுவில் உள்ளது டோட்டல் பக்தி. 12 சாப்டர் இருக்குது. இப்ப 13ல இருந்து நம்ம ஆரம்பிக்க போறோம். இல்ல இது ஞானத்தை பத்தி, நாலேஜ் பத்தி. மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணா தனது பக்தர்களை தனிப்பட்ட முறையில் பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து எவ்வாறு விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார். நிறைய ஸ்டெப் பை ஸ்டெப் நேற்றுக்கு நம்ம பார்த்தோம், போயிட்டேன். அப்புறம் என்னது, ஆகவே கடைசி 6 அத்தியாயங்கள் பொருள் உலகத்தில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகிறது. நாலேஜ் கொடுக்கிறது. என்ன திரும்பி அந்த நாலேஜ் என்னது, இதுல இருந்து எப்படி விடுபடுறது, நம்ம இந்த பௌதிக உலகத்திலிருந்து நமக்கு வந்து இந்த சுழற்சி இருக்கே, பிறப்பு இறப்பு, அந்த சுழற்சியில இருந்து எப்படி விடுபடணும்னு சொல்லிட்டு இது ஞானத்தை பத்தி பேசுறது. அப்புறம் மாயாவில் இருந்து நம் பற்றின்மை மற்றும் கிருஷ்ணருடனான எங்கள் இணைப்பிற்கு உதவுவதில் ஞானத்திற்கு அதன் பயன்பாடு உள்ளது. இது ஐ கேனாட் கரெக்ட் ஆல்சோ, ஆனா இப்படி இருக்கு. ஒரே நிமிஷம், புரிய மாட்டேன். மாயாவில் இருந்து நம் பற்றின்மை மற்றும் கிருஷ்ணாவுடனான எங்கள் மாயாவிலிருந்து நம்ம பற்றின்மை, மாயான்னு என்னது, இதுதான் சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அதுல பற்று இல்லாம
நம்ம வந்து பகவான் கிட்ட இணையறதுக்கு என்ன மாதிரி இருக்கணும், உதவுவதில் ஞானத்தை, அந்த மாதிரி உள்ள நாலேஜே நம்ம, அதுதான் நமக்கு பிரயோஜனப்படும், அதுதான் பயன்பாடில் உள்ளது. எனவே நாம் அறிவை பக்தியை அடைவதற்கான வழிமுறையாக பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறிவிடும். அந்த பக்தியோடு தான் நம்ம வந்து இந்த நாலேஜ் பண்றோம். சோ தட் இஸ் ஆல்சோ ஒரு பக்தி. கர்மாவும் நம்ம வந்து ஒரு ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் கர்மா பார்த்தோம், அதுவும் பக்தியோடு பண்ணும்போது அதுவும் பக்தி தான். கர்மா பண்றோம்னா பக்தியோடு பண்றோம், இது வந்து பக்தியோட நாலேஜ் பண்றோம், அதுதான் போதும். ஓகே, ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். இன்னைக்கு வந்து ஒரு சாப்டர் தானே, கிட்ட போக வேண்டாம். அதனால எல்லாம் மெதுவா உட்கார்ந்துட்டு இருக்காங்க, எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணா யூ வில் கெட் அ சான்ஸ், இல்லைன்னு நான் படிச்சேன். ஓகே. அர்ஜுன உவாச்ச பிரகிருதிம் புருஷம் செய்வ க்ஷேத்ரம் க்ஷேத்ரஜ்ஞ ஏவ ச ஏதத் வேதிதுமிச்சாமி ஞானம் ஞேயம் ச கேசவ. ஸ்ரீ பகவான் உவாச்ச, இரண்டாவது சொல்ற பதில் சொல்றார். ஸ்ரீ பகவான் உவாச்ச இதம் ஷரீரம் கௌந்தேய க்ஷேத்ரம் இத்யபி தீயதே ஏதத் யோ வேதி தம் பிராஹுஹு க்ஷேத்ரஜ்ஞ இதி தத்விதஹ. அப்ப அர்ஜுனன் ஃபர்ஸ்ட் அர்ஜுனன் என்ன சொல்றாரு, அர்ஜுனா உவாச்ச என்ன சொல்றான், என்னது கிருஷ்ணரே, இயற்கை, தட் இஸ் பிரகிருதி. பிரகிருதி சான்ஸ்கிரிட்ல கொடுத்துருக்கு, தமிழ்ல அதுக்கு மீனிங் கொடுத்துருக்கு இயற்கை. இயற்கைனா என்னது அப்படின்னு கேட்கிறார். அப்புறம் அது இதை யாரு அனுபவிக்கிறாங்க, இயற்கையை யாரு அனுபவிக்கிறாங்க, அவன் யாரு, புருஷான்னு பேரு. அது யாரு, அந்த புருஷங்கிறது யாரு, களம், இது இதெல்லாம் எங்க நடக்கிறது, இந்த இடம் எந்த இடத்துல இதெல்லாம் நடக்கிறது. ஒரு களம்னா ஒரு இடம், அது வந்து க்ஷேத்திரம், அது வந்து சான்ஸ்கிரிட்ல க்ஷேத்திரம். களத்தை அறிபவன் யார், அந்த களம் இருக்குன்னு யார் தெரிஞ்சுக்கிறாங்க. கொஞ்சம் ட்விஸ்டிங்கா இருக்கும், ஆனா ரொம்ப கன்ஃபியூஷன்லாம் இல்ல, ஒரு கொஞ்சம் ஸ்டார்டிங்ல அப்படி இருக்கும். களத்தை அறிபவன், இந்த வந்து களம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறவன் யாரு, அதுக்கு என்ன பேரு, க்ஷேத்ரஜ்ஞன்னு சொல்லிட்டு சான்ஸ்கிரிட்ல கொடுக்குது. அறிவுனா நாலேஜ், ஞானம், சான்ஸ்கிரிட்ல ஞானம். அறியப்படும் பொருள், எதை பத்தி நம்ம படிக்க போறோம். இப்ப நாலேஜ்னா நிறைய இருக்கு இல்லையா. இப்ப நம்ம அஸ்ட்ரானமி, நட்சத்திரத்தை பத்தி படிக்க போறோம். அஸ்ட்ராலஜினா அது என்னது, அதேதான் ராகு கேது வாட்டவர், அதை பத்தி படிக்கிறோம். ஒரு சயின்ஸ், கெமிஸ்ட்ரி, கெமிக்கல் ரியாக்ஷனை பத்தி படிக்க போறோம். அந்த மாதிரி ஒரு நாலேஜ் இருக்கு. ஆனா அந்த நாலேஜ்ல எதை பத்தி படிக்க போறோம், அதுக்கு பேரு ஞேயம். ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு அர்ஜுனா கேட்கிறார். அது பகவான் என்ன சொல்ற, பகவான் உவாச்சல் சொல்ற, அது என்ன சொல்ற, புருஷோத்தமரான முழுவதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனை, இந்த உடல் இதுதான் களம், இந்த உடல்ல தான் இதெல்லாம் க்ஷேத்திரம். க்ஷேத்திரம் நமக்கு தெரியும் இல்லையா, எல்லாம் க்ஷேத்திரம் நம்ம இதுல எல்லாம் போடுறாங்க, தமிழ் எல்லாம் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். சோ அது வந்து இடம், எந்த இடத்துல இதெல்லாம் நடக்கிறது என்று அழைப்பு. நம்ம உடல்ல தான் இதெல்லாமே மாற்றுதல் வருது, எல்லாம் நடக்கிறது எல்லாம் அழைக்கப்படுகிறது. இவ்வுடலை அறிபவன் யாரு, களத்தை அறிபவன் யாரு, அவனுக்கு பேரு க்ஷேத்ரஜ்ஞ. அது யாரு, க்ஷேத்ரஜ்ஞங்கிறது யாரு, நாம தான், சோல் தான் வந்து க்ஷேத்திரத்தை அறிபவன் எப்படின்னு அவர் சொல்றார். நீங்க அடுத்தது திரும்பி கண்டினியூ பண்ணுவார். அதுக்குள்ள இங்க வந்து நம்ம 6 கேள்விகளுக்கு பதிலையும் பார்த்துக்கலாம். வேற அடுத்த 13.20, 26 எல்லாம் கூட இந்த ஆன்சர் போயிட்டே இருக்கும், நம்ம இது பார்த்துக்கலாம். பிரகிருத்தினா இயற்கை போட்டிருக்கு. அது வந்து 20ல இருந்து 26 வரைக்கும் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். புருஷானா யாரு கேட்கிறார், இயற்கையை அனுபவிப்பவன் யாரு, 20ல இருந்து 26. க்ஷேத்திரம்னா என்னது, இடம், இட் இஸ் களம், இந்த உடல் தான், இந்த உடல் சரீரம் இல்ல ஒரு வேர்டும் போட்டிருக்கு. அது வந்து 13.2ல கொடுத்துருக்கு. இப்ப படிச்சோங்க. அது க்ஷேத்ரஜ்ஞம், எதை பத்தி படிக்கணும், களத்தை அறிந்தவர் யாரு, பரமாத்மா. எல்லார் உடல்லையும் பரமாத்மா இருக்கு, எல்லா உடல்களையும் அறிகிறார். அண்ட் ஆத்மா, எனக்குள்ள ஆத்மா, நான்கிற ஒரு ஆத்மா இதுக்குள்ள இருக்கு, நீங்கிற ஆத்மா உங்களுக்குள்ள இருக்கு. அந்த மாதிரி அப்ப 2 ஆளு இது வந்து புரிஞ்சுக்கிறா. யாரு, இந்த களத்தை பத்தி புரிஞ்சுக்கிறவா யாரு, க்ஷேத்ரஜ்ஞ யாரு, பரமாத்மா அண்ட் ஆத்மா. இவா 2 பேருமே களத்தை அறிந்தவர். அப்புறம் ஞானம் அப்படின்னா நாலேஜ், எதை பத்தி படிக்கிறோம், அல்ல எதை பத்தி இல்ல, அறிவு, நாலேஜ்னா என்னது, க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்திரங்களுக்கு க்ஷேத்ரஞத்தை புரிந்து கொள்வது, அதுதான் நாலேஜ். அது 13.3 எல்லாம் போட்டிருக்கு. ஞேயம், அறிவின் இலக்கு, எதை பத்தி நம்ம படிக்க போறோம், அது எங்க கொண்டு போய் சேர்த்து நம்ம பரமாத்மாவை புரிஞ்சுக்கிறதுக்குள்ள இலக்கு தான் அது. எஸ். அப்ப இயற்கை, பிரகிருதி என்றால் என்ன, இதுதான் பிரகிருதி. நம்ம பாக்குறோமே, காற்று, மேகங்கள், மலைகள், நதிகள் எல்லாம் இருக்கே, அது எல்லாமே பிரகிருதி. நத்திங் இஸ் மேன்மேட், எல்லாமே இயற்கையா இருக்கு, பகவானாയിട്ട് கிரியேட் பண்ணது, இயற்கையா உள்ளது, அதுக்குதான் பிரகிருத்தின்னு பேரு. அடுத்தது அனுபவிப்பவர் யார், புருஷாங்கிறது யாரு, பரமாத்மா as well as ஆத்மா. 2 பேரும் தான், நம்ம 2 பேரும் தான். அது வந்து 2 பேரும் தான், ஆத்மா அண்ட் பரமாத்மா. இவாதான்
அனுபவிப்பவர். அனுபவிப்பர்னா என்னது? இப்ப நம்ம நேச்சர்லயே நம்ம என்னெல்லாம் எடுத்துக்கிறோம்? காத்து. மெயினா இப்போ சுவாசிக்கிறோம். எங்க இருந்து காத்து வருது? ஆக்சிஜன் சிலிண்டரை வச்சுதான் நம்ம நடந்துட்டு இருக்கோம். வந்துரும், கூடிய சீக்கிரம் அதுவும் வரும். ரொம்ப பொல்யூஷன் எல்லாம் ஜாஸ்தியானா எல்லாரும் தண்ணி பாட்டில் வாங்கி குடிக்கிற போல ஆக்சிஜன். இப்போ உங்க வீட்டுல ஆக்சிஜன் பாட்டில் வாங்கலையா? அந்த இதுல கிடைக்கிறது அப்படி எல்லாம் பேச ஆரம்பிப்பா. காத்து, தண்ணி எல்லாமே நேச்சுரலா வரப்பட்டதுதான். சோ அது வந்து அது யாரு அனுபவிக்கிறோம்? நம்ம தான் அனுபவிக்கிறோம். நம்மனா ஆத்மா அண்ட் பரமாத்மா. நம்ம தான் அது வந்து டிபெண்டா இருக்கும். we are depending on the nature. அவர் அப்ப அந்த நேச்சரை யூஸ் பண்றது யாரு? நாம் தான், ஆத்மா தான். ஆத்மா அண்ட் பரமாத்மா. அப்புறம் என்னது? உடல். க்ஷேத்திரம் என்றால் என்ன? க்ஷேத்திரம் என்றால் என்ன? உடல் தான். இந்த உடல் என்னது? ஒரு குறிப்பிட்ட வகையான உடலில் வைக்கப்பட்ட உடல். ஆத்மா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இது உடல் கிடைக்கும். அது எறும்பு உடலா இருக்கலாம், யானை உடலா இருக்கலாம், மனுஷ உடலா இருக்கலாம், சிங்கம், கரடி, புலி என்ன வேணா இருக்கலாம், பறவைகளா இருக்கலாம், மரமா இருக்கலாம், என்ன வேணா அது வந்து ஒரு வகையான உடலில் வைக்கப்பட்டவுடன் அவர் இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறார். ஒரு மாதிரி அதுக்கு உடம்பு கிடைத்து விட்டதுன்னா இந்த 3 மாயாதேவியோட கட்டுப்பாட்டுல வந்துள்ளார். கட்டுண்ட உடல் அப்படின்னு சொல்லுவார். ஏனென்றால் உடல் பொருளாக இருப்பது, அது மேட்டர். உடம்பு என்னது? மேட்டர். சோ அந்த மேட்டரா இருக்கிறதுனால இயற்கையின் விதிகளின்படி, ஆஸ் பர் த இன்ஸ்ட்ரக்ஷன், ஆஸ் பர் த என்னது லாஸ், விதிகளின்படி செயல்படுகிறது. அந்த நேரத்தில் அந்த சட்டத்தை மாற்ற உயிர் வாயுகளுக்கு அதிகாரம் இல்லை. இதுல என்ன சிக்கன் விடுவோம், ஆனா இதுல இருந்து வெளிப்படுறதுக்கு நமக்கு முடியாது. அதிகாரம் இல்லை. அதிகாரம் இல்லை முடியும். அது அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்றேன் வருவேன். அதுக்கு நமக்கு அதிகாரம் இல்லை. நம்ம வந்து ஒண்ணு இல்லாட்ட ஒண்ணு மாத்தி மாத்தி நம்மள விழுத்துட்டே இருக்கும். பப்பெட் மாதிரி. we will be like a puppet. அப்புறம் உடலை அறிந்தவர். க்ஷேத்திரம். க்ஷேத்திரஜ்ஞன். க்ஷேத்திரஜ்ஞனை யாரு? ஆத்மா மற்றும் பரமாத்மா. இந்த உடலை அறிந்தவர் யாரு? ஆத்மா மற்றும் பரமாத்மா. அது எப்படி உட்கார்ந்துருக்கான ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னாக்கா, 2 பேர்ட்ஸ். பரமாத்மா உட்கார்ந்து பொயட்டா உட்கார்ந்து, ஆத்மா வந்து படப்படான்னு விங்ஸ் போட்டு அடிச்சு. ஏன்னா அது ஆக்டிவ், ரொம்ப ஆக்டிவ். அப்ப அது எது யூஸ் பண்றது? இந்த பாடியை யூஸ் பண்ணி பேச வைக்கிறது, இந்த பாடியை யூஸ் பண்ணி கேட்க வைக்கிறது, பாடியை யூஸ் பண்ணி செய்கையா பண்ண வைக்கிறது, அந்த மாதிரி. சோ இந்த ஆத்மா தான் வந்து நம்ம பாடிக்குள்ள வந்து இயங்கிட்டு இருக்கு. இந்த மோமெண்ட் ஆத்மா கோஸ் அவுட் ஆஃப் த பாடி, உடல்ல இருந்து வெளியில போச்சுன்னா என்னது? பாடியால ஒண்ணும் பண்ண முடியாது. இட்ஸ் லைக் அ கார். ஒரு காருக்குள்ள டிரைவர் வந்து அந்த என்ஜினை ஆப்ரேட் பண்ணாதான் ஓடும். அவர் அந்த ஒண்ணும் அவர் வெளியில போயிட்டாருன்னா இந்த பாடி என்ன பண்ணுவோம்? ஒண்ணும் பண்ண முடியாது. நமக்கு இந்த கண்ணு, காது, மூக்கு வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த சோல் உள்ள இருக்கிறதுனாலதான், அதான் நாம தான் அது இருக்கிறதுனால இந்த பாடியை வந்து இயக்கிட்டு இருக்கோம். அப்ப இது யாரு? உடலை அறிந்தவர் யாரு? நாம் தான். நம்ம சோலா இருக்கோம் இங்கே நாம. அண்ட் பரமாத்மா. நம்ம பக்கத்துல பரமாத்மா இருப்பாரு. 2 எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பேன். 2 பேர்ட்ஸோட எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பேன். அறிவு எதை நாலேஜ் சொல்றோமே, அப்படின்னா என்னது அப்படின்னு. பொருளுக்கும் ஆவிக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிவதுதான் அறிவு. நாலேஜ் அபவுட் இது மெட்டீரியல் பாடி. நம்ம மெட்டீரியல் பாடி ஏன் சொல்றோம்? இதுல வந்து எர்த், ஃபயர், வாட்டர், ஸ்கை, பஞ்சபூதங்களா ஆனது இல்லையா? அதுதான் நம்ம வந்து உடல். ஆனா ஆத்மா வந்து வித்தியாசமானது. அது வந்து உள்ள இருக்கு. அது அணுவை விட சின்னது. கட் பண்ண முடியாது, எரிக்க முடியாது. நிறைய இதெல்லாம் செகண்ட் சாப்டர்ல படிச்சுதான். சோ அது வந்து டிஃப்ரெண்ட். நம்ம உடம்புங்கிறது டிஃப்ரெண்ட். ஆத்மா வந்து உள்ள இருக்கு. ஆனா வெளியில என்னது? அது ஒரு சட்டை போட்டு இருக்கு. அது வந்து இட் இஸ் மேட் ஆஃப் 5 பஞ்சபூதங்களால ஆன உடலை தான் அது கவர் பண்ணிருக்கு. அப்புறம் அறிவின் பொருள். எதை பத்தி படிக்க போறோம்? எங்க வந்து போய் சேர போறோம்? நேயம். நேயம்னா என்னது? இலக்கு என்னது? நாம் யார்? ஃபர்ஸ்ட் அதை பத்தி படிக்கணும். ஓகே, இது வந்து ஆத்மா தெரிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் நாம் யார்? அப்போ ஆத்மா தான். ஆனா என்ன, ஏன் இவ்வளவு கவரிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒண்ணு வந்து கிராஸ் பாடி. நம்ம உடம்ப பாக்குறோம், கண்ணாடியில பாக்குறோம், நம்ம கைகள் எல்லாம் பாக்குறோம். இதெல்லாம் என்னது? கிராஸ் பாடி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்தூல சரீரம். இதுக்கு பேரு ஸ்தூல சரீரம். அதுக்குள்ள ஒரு சரீரம் இருக்கு. அதுக்கு பேர் என்னது? சூக்ஷ்ம சரீரம். அதுக்கு இங்கிலீஷ்ல சட்டில் பாடி. அதுல என்னெல்லாம் இருக்கான்? மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, இதெல்லாம் இருக்கான். அது இப்போ ஒரு டாக்டர் இப்போ ஆபரேஷன் பண்ண என்னோட மைண்ட் என்ன பண்றது, எவ்வளவு பெருசா இருப்பாருன்னா அவரே குழம்பு விடுவார். மைண்ட் எல்லாம் தட் இஸ் நத்திங். ஆனா புரிஞ்சுக்க வேண்டிய பொருள் தான் அதெல்லாம். மைண்டு, இன்டெலிஜென்ஸ் எல்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னு, ஏதோ கணக்கு நல்லா போடுவோம், நல்லா படிக்கிறானா இருக்கும், சம்திங் இருக்கும். இப்ப அதான பார்க்க முடியாது. இட்ஸ் நாட் அ இது கிடையாது. ஒரு ஜடம் மாதிரி உள்ள இருக்கு. எடுத்து மூளை இருக்குதா, ஸ்டொமக் இருக்கு, எல்லாம் எடுத்து காட்டலாம். இன்டெஸ்டைன்லாம் அதெல்லாம் எடுத்து காட்டலாம். ஆனா இன்டெலிஜென்ஸும் மைண்ட் எல்லாம் நம்ம எடுத்து பார்க்க முடியாது. அதெல்லாம் சூக்ஷ்மமா இருக்கும். சூக்ஷ்ம சரீரத்துல அது இருக்கும். அதுக்குள்ளதான் என்ன இருக்கு? ஆத்மா இருக்கு. சோல் வந்து அதுக்குள்ள இருக்கு. இந்த சோல் எப்படி? சத்து, சித்து, ஆனந்தம். எப்பவும் உள்ளது, இட்டர்னலா இருக்கப்பட்டது. எப்போ தூய்மையா இருக்கும், கான்சியஸா இருக்கும், எப்போ ஆனந்தமா இருக்கும்.
கான்சியஸ்னா எது இருக்கேன், அந்த மாதிரி நம்ம தெரியாததுக்கு எல்லாம் இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. எப்போ முழிச்சுட்டு இருப்போம், நான் இருக்கேன் இருக்கேன். இட் டசன்ட் டை அட் ஆல். எப்போ உள்ளப்பட்டது அண்ட் எப்போ மகிழ்ச்சி ஆனந்தமா இருக்கப்பட்டது அந்த ஆத்மா தான். நாம தான் துக்கப்படுறோம்னா என்னது, இந்த ஆத்மா துக்கமே படாது. நம்ம என்னது இது ஆத்மா அப்கோர்ஸ் துக்கப்படுறதுன்னா என்ன அர்த்தம், நம்ம பகவான் நாம சொல்லனா துக்கப்படும். ஐயோ பகவான் நாம ஏன் சொல்ல மாட்டேங்கிறான், அந்த பகவான் நாம சொன்னா அது பிரசன்னமாச்சுன்னா அது நம்ம முகத்திலயும் வந்து பிரதிபலிக்கும். அந்த மாதிரி இந்த இது அரேஞ்ச்மெண்ட். அப்ப நம்ம பாடியை விட்டு போகும்போது என்ன போகும், இந்த சோல் அலாங் வித் இதுவும் போகும், மைண்ட் அண்ட் இன்டெலிஜென்ஸ். சூக்ஷ்ம சரீரமும் நம்ம பாடியை விட்டு போய்விடும். அதனாலதான் வந்து வேறொரு பாடி, ஒரு குழந்தை, ஒரு சின்ன குழந்தை மனுஷ ரூபத்தோட குழந்தையில போயிடுத்துன்னா என்ன ஆகும், சின்ன வயசுல ஒரு நல்ல ஒரு பாடகி எக்ஸ்பயர் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட எல்லாம் ஒரு கால பீரியடுக்கு அப்புறம் அவங்களோட இந்த இது என்னது சோல் அண்ட் சட்டில் பாடி வந்து ஒரு பேபியோட இதுல வந்துடுச்சுன்னா அது சின்ன வயசுல நல்லா பாட ஆரம்பிக்கும். இந்த குழந்தை எப்போ எங்க படிச்சது, அதுக்குள்ள இவ்வளவு சின்னதா இருக்கு பாடுறாளே அப்படின்னா, இது பிகாஸ் அந்த இது பூர்வ ஜென்மத்து அந்த இது இருக்கும், என்னது மைண்ட் இன்டெலிஜென்ஸ் அதோட தானே வந்திருக்கு. அது அப்போ உள்ள போகும்போது அதுக்கு நல்ல அந்த நாலேஜோட வரும். அதனாலதான் சைல்டு ப்ராடிஜி எல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்படின்னா இந்த சின்ன வயசுலயே வந்து தக்க அந்த இதெல்லாம் வந்து ட்ரைனிங் எடுத்திருக்காது, ஆனா நல்லா பாடுவா, நல்லா ஆடுவா, அந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்த்தா புரிஞ்சு போயிடும், இந்த ஒரு கான்செப்ட் புரிஞ்சு போயிடும். ஏன்னா இறக்கும் போது என்ன ஆகும், ஸ்தூல சரீரம் தான் விழுந்திருக்கும், உள்ள இருக்கிற ஆத்மா இப்போ இதை எடுத்துங்க, அது சட்டில் சூக்ஷ்ம சரீரத்தோட தான் அது போய் இது வேறொரு உடல்ல போய் உட்காரும். எஸ், யா லக்ஷ்மி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। படிங்க. क्षेत्रज्ञं साभिमां विद्धि सर्वक्षेत्रेषु भारत सप्तक्षेत्रज्ञोर् ज्ञानं यत्तज्ज्ञानं மதம் மம. அப்ப பரத குல தோன்றலே நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்துகொள். அப்படின்னா என்னது, எல்லா உடல்லையும் பகவானும் பகவான் என்னது பரமாத்மா ரூபத்துல பகவான் இருக்கார், அதை நீ நல்லா புரிஞ்சுக்கோ. எல்லா உடல்லையும் இருக்கேன், மனுஷ ரூபம் மாத்திரம் இல்ல, ஒரு மிருகமா இருக்கட்டும், அனிமலா இருக்கட்டும், சின்ன சின்ன புழுவா இருக்கட்டும், பூச்சியா இருக்கட்டும், அது வந்து நல்லா புரிஞ்சுக்கோ. உடலையும் அதனை அறிபவரையும் புரிந்து கொள்வதே ஞானம். இது என்னது ஞானம்னா என்னது, நாலேஜ் என்னது, இது புரிஞ்சுக்கிறது. நான் இருக்கேன், எல்லாரும் உடல்லயும் இருக்கேன், அதை புரிஞ்சுக்கிறது தான், அந்த நாலேஜ் தான் வந்து நாலேஜ் வருது என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம், இதுதான் நான் வந்து சொல்றேன். அப்புறம் இது வந்து ஆத்மா பரமாத்மாவை பத்தி கொஞ்சம் ஒரு டிஸ்டிங்ஷன் கொடுத்துருக்கா. ஆத்மா என்னது, என்னோட ஆத்மா நான், என்னுடைய இல்லை, நான் என்னோட சொந்த உடலை பத்தி அறிவேன். பரமாத்மா எப்படி எல்லா உடல்லயும் இருக்கார், அப்ப எல்லா உடலை பத்தியும் அவர் வந்து அறிவார். அப்புறம் என்னது, இரண்டாந்தர உடைமையாளர் தான் வந்து ஆத்மா. ஃபர்ஸ்ட் உரிமையாளர் யாரு, இவர் தான், பரமாத்மா தான் வந்து கண்ட்ரோலர் அண்ட் ப்ரொப்ரைட்டர் சொல்லுவோம், கரெக்ட் வேர்டு. உரிமையாளர் மற்றும் கட்டுப்பாட்டாளர் யாரு, பரமாத்மா. ஆனா ஆத்மா எப்படி, நம்ம பாடியை மாத்திரம் தான் அது கண்ட்ரோல் பண்ணும். இரண்டாந்தர உரிமையாளர் மற்றும் கட்டுப்பாட்டாளர். பரமாத்மா எப்படி வீழ்ச்சி அடையாதவர், அவர் வந்து தப்பு செயலை பண்ண மாட்டார், என்றும் ஆத்மாவை விட உயர்ந்தவர். ஆனா ஆத்மா எப்படி வீழ்ச்சி அடைபவர். அதனாலதான் நிறைய பேர் தப்பு பண்ணும்போது அவன் வீழ்ச்சி அடையிறான். ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாம இருக்கும்போது முதல்ல எல்லாம் முதல்ல எல்லாம் வருவாங்க, அப்புறம் வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்க, அவங்களுக்கு வேண்டாம்னு தோணும், அப்போ தே லூஸ் இன்ட்ரெஸ்ட், அந்த மாதிரி அப்போ வந்து வீழ்ச்சி அடைகிறான். மற்றும் கீழ்பட்டவன், பரமாத்மாவோட கீழ்பட்டவன். பவிதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நெட் ஸ்லோவா இருக்கு, சரியா மாதாஜி, நெட் எந்திரமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நெட் ஸ்டேபிளா இல்ல மாதாஜி. ஓகே, படிக்க முடியாதா? என்ன என்ன ஸ்லோகம் மாதாஜி? 30 பாயிண்ட் வந்துச்சு மாதாஜி, வந்துருச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபுஜி. படிக்கிறடா? படிக்கிறேன் மாதாஜி. பவிதா மாதாஜி ऋषिभिर् बहुधा गीतं सन्दोभिर् पदैश्चैव हेतुमद्विनिश्चितैः. ஃபுல்லா கேட்கவே இல்ல மாதாஜி. பவிதா மாதாஜி நீங்க வந்து மறுபடியும் படிக்கிறேன் மாதாஜி. ऋषिभिर् बहुधा வரதில்ல பபிதா மாதாஜி, நீங்க லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்க. ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. गीतं छन्दोभिर्विविधैः पृथक् विनिश्चितैः. பபிதா மாதாஜி நான் சொல்றது கேக்குறதா உங்களுக்கு? சொல்லுங்க மாதாஜி, லாக் அவுட் பண்ணிட்டு வரேன் மாதாஜி. அது லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணா கரெக்ட்டா ஆயிடும். இப்போ கேட்கல உங்களுக்கு. பிரபுஜி படிங்க. ஓகே மாதாஜி.
பிரபுஜி படிங்க कृष्णा माता जी படிங்க. ऋषिभिर् बहुधा कृतं छन्दोभिर् विविधै பிரித்தா बृहत् ब्रह्म सूत्र पदैश्चैव हेतुमद्भिर्विनिश्चितै வெரி हरे நைஸ். कृष्ण ஹரே கிருஷ்ணன். செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு. நம்ம என்னது நாலேஜ் பெற போறோம்? செயல்களின் களம் எங்கெல்லாம் அந்த செயல் எல்லாம் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எங்க நடக்குது? இந்த பாடியில தான் ஆக்டிவிட்டி நடக்குது. இந்த சோல் தான் இந்த உடம்ப வந்து இயக்க வைக்கிறது. இந்த ஆக்டிவிட்டி எல்லாம் எங்க நடக்குது? இந்த பாடிங்கிற இந்த க்ஷேத்திரம், இந்த களம். மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு. இதை பத்தி தான் நம்ம படிக்க போறோம். செயல்களை எல்லாம் யாரு அறியறான்? இந்த சோல் தான் அறியறது. அதே போல பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டு இதெல்லாம் எதுல எழுதிருக்கு? நிறைய ரிஷி முனிகள்லாம் எழுதி தள்ளியிருக்காங்க. இதை பத்தி, ஆத்மாவை பத்தி இதெல்லாம் நிறைய விளக்கம் கொடுத்திருக்காங்க. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்ட நிறைய இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் இதை பத்தி எழுதியிருக்காங்க. ஆத்மானா என்னது, அது வந்து எதன் காரணம் அது வந்து வந்திருக்கு, அதோட விளைவு என்ன, இந்த வந்த காரணத்தோட விளைவு என்ன, அந்த மாதிரி எல்லாம் நிறைய இந்த சூத்திரங்கள்லாம் எழுதியிருக்கு. கூண்டில் பறவை இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். ஐ திங்க் இதுக்கு முன்னாடி வந்திருக்குன்னு நினைக்கிறேன் நான். இதுல வந்து இப்ப நம்ம எப்படின்னா, நம்ம ஆத்மா இது மாதிரிதான் ஒரு கூண்டுக்குள்ள, கூண்டு இருக்கு இல்லையா, அதுக்குள்ள சிக்கன் இருக்கு. இது வெளியில வெளியில போனோம்னா நம்ம வந்து நாமஜபம் சொன்னதான் அது வெளியில போகும். அது சந்தோஷம், அதோட தீனியே அதுதான். அதுக்கு என்ன தீனி போடணும்னாக்கா அதுக்கு நிறைய நாமஜபம் சொல்ல நிறைய சந்தோஷமா இருக்கும். அது நம்ம முகத்துல எல்லாம் நம்ம பிரதிபலிக்கும். நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கிற போல ஃபீல் வரும். ஆனா இது யாருக்கு அவ்வளவு ஞானம் இல்லையோ அவ என்ன பண்ணுவா, அந்த கூண்டுக்கு தான் நிறைய பெயிண்ட் எல்லாம் பூசி நல்ல ஒரு இதா நல்ல லுக்கு கொடுக்கறது அவங்க பண்ணுவாங்க. ஆனா மெயினா அது எங்க சோர்ந்து போயிருக்கு? ஆத்மா சோர்ந்து போயிருக்கு. அதுக்கு தீனி இதெல்லாம் கிடையாது. அதுக்கு என்னது? நாம ஜபம் சொல்லதான் பகவான் நாம். ஏன்னா நம்ம எல்லாரும் அங்கேயும் வந்திருக்கோம். அது வந்து ஏங்கின்னு இருக்கு. இந்த சோல் வந்து நம்ம தான் அது ஏங்கின்னு இருக்கோம். எப்ப நம்ம பகவான் கிட்ட போகணும், அந்த பகவான் கீதம் கேட்கறது எவ்வளவு ஆனந்தமா இருக்கு, பாடங்கள் எல்லாம் படிக்க எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு தோன்றது. ஆனா அது வந்து நம்ம என்ன பண்றோம்னாக்கா உடலுக்கு தான் இந்த ரொம்ப ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த மாதிரி பண்ணும்போது அது ஆத்மா வந்து சோர்வடைஞ்சு ரொம்ப இதா இருக்கும், கஷ்டப்பட்டு இருக்காது. சோ இது வந்து ஒரு கூண்டில் ஒரு பறவை போல ஒரு எக்ஸாம்பிள் காட்டியிருக்காங்க. ஓகே, இப்ப வந்து நம்ம என்னன்னாக்கா முதல்ல நம்ம என்ன இதுல ஒரு குழந்தை, சின்ன குழந்தைனால என்னது பாடிலி பிளாட்ஃபார்ம்ல தான் இருக்கு, அன்னமய கோஷம்ல தான் இருக்கும். அன்னமயம் என்னது? சாப்பிடணும். இந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? எனக்கும் தூங்கும், ஏன்னா திரும்பி அழுவும், சாப்பிடும், திரும்பி தூங்கும். அதுல அந்த மாதிரிதான் எல்லா உயிர் வாழிகளும் அந்த மாதிரிதான். சாப்பிடணும் சாப்பிடணும் சாப்பிடணும். பெருசாகும் போது என்னது? சாப்பிடணும். வேற என்ன அறிவு வளர்த்துறோமோ இல்லையோ, சாப்பாடுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ். அதனாலதான் ஏகாதசியில இப்பெல்லாம் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரணும்னு 15 நாள்ல ஒரு நாளைக்கு அந்த சாப்பாட்டை கொஞ்சம் தூரத்தை வச்சு நம்ம வந்து பகவானோட பக்தி பண்ணலாம் அப்படின்னு. சோ பாடிலி பிளாட்ஃபார்ம்ல என்னது? உடம்பு பேணணும், உடம்பு பேணி காக்கணும், அதனால சாப்பிடணும். அதுதான் ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே இருக்கும். பிறந்த குழந்தையில இருந்து வளர்ந்து நிறைய வளர்ந்த அப்புறமும் சில பேருக்கு என்ன சாப்பிடணும், வேற ஒண்ணும் தெரியாது, நல்லா சாப்பிடணும். அது அனிமலும் சாப்பிடும், நம்மளும் சாப்பிடும். அப்ப வித்தியாசமே இல்லை. அதுக்கப்புறம் என்னது? நம்ம கொஞ்சம் ஒரு அறிவு வளர்ந்ததுன்னா என்னது? பிராணமயம் என்னது? சென்ட்ரல் பிளாட்ஃபார்ம். பிராணம் ஒரு நம்ம உயிரோட இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வேண்டி இருக்கு. அப்ப நல்ல ஞானம் பெறணுமா, நல்ல அது நாலேஜ் பெறணுமா, அது கொஞ்சம் அட்வான்ஸா போயிட்டு இருக்கும். சாப்பிடுறது மாத்திரம் இல்ல, கொஞ்சம் பிராணமய கோஷா அப்படின்னு சென்ட்ரல் பிளாட்ஃபார்ம். அதுக்கு மேல என்னது? கொஞ்சம் இது இம்ப்ரூவ்மெண்ட் வந்தோன்னு ஞானமயம், ஒரு நாலேஜ் எல்லாம் பெறறதுக்கு கொஞ்சம் கிளாஸ் எல்லாம் போய், ஓஹோ இதுல இவ்வளவு எல்லாம் ஒரு இது இருக்கா, சாப்பாடு மாத்திரம் இல்ல லைஃப், தேர் ஆர் மெனி அதர் திங்ஸ். மூச்சை எப்படி வந்து போயிட்டு இருக்கு, மூச்சை அதனால எப்படி எல்லாம் இயங்குறது, அப்புறம் வந்து மைண்டால நம்ம இதெல்லாம் பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து வேற ஜந்துக்களுக்கு எல்லாம் அது தெரியாது. அவ ஒன்லி சாப்பிடணும், மேட்டிங், டிஃபெண்டிங் அண்ட் இதுதான் அவ வந்து சாப்பிடணும், தூங்கணும், அந்த ஒரு லைஃப்ல தான் இருப்பாங்க. நம்ம ஹியூமன் பீங்கா இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிட்டு போவோம். அப்புறம் இந்த ஞானமயத்துல இருந்து எங்க போறோம்? நம்ம இன்டெலெக்சுவலா நம்ம திங்க் பண்றோம், எதெல்லாம் பண்ணலாம். விஞ்ஞானமயமா நம்ம வந்து திங்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேல போயிடுவோம். அப்புறம் என்னது? கடைசியில நம்ம எங்க எத்தி விடுவோம்? ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம். அது வந்து அந்த இடத்துல வரும்போது ஆனந்தமயத்திலேயே இருக்கும், எப்போ சந்தோஷத்தையும் இதுலயே இருப்போம். அப்ப நம்ம படிப்படியா நம்மள உயர்த்திக்கிறோம். இந்த மாதிரி இதுல ஒரு ஆரோ தான் கொடுத்து போட்டிருக்கா. சோ இன்னும் டீப் ஸ்டடி இதை பத்தி இன்னும் படிக்கலாம். பட் இது சூப்பர் இதா நான் வந்து ஒரு சூப்பர்ஃபிஷியலா நான் வந்து சொல்லியிருக்கேன். சோ ஆனந்தமய கோஷால போனோம்னாக்க இதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு முதல் சாப்பாடுன்னு சொல்லாம அதுல இருந்து கொஞ்சம் விடுபட்டு இதெல்லாம் துறக்கணும். இதெல்லாம் துறந்து பிராணனை மெயின்டைன் பண்றது, நம்ம உயிரோட இருக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு அப்புறம் ஞானத்தோட கொஞ்சம் நாலேஜை பெற்று அதனால கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அப்புறம் விஞ்ஞானமயம்
இன்டெலெக்சுவலா திங்க் பண்ணிட்டு ஒரே ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல நம்ம வந்து இது வரணும். அது வந்து ஆனந்தமயம், ரொம்ப சந்தோஷமான ஒரு நிலை. எஸ், தீபாவதி படி 6, 7 2 படி படிக்கிறா हरे कृष्ण माताजी। படி. भूतान् अहंकारो बुद्धिर् अव्यक्तम् एव च इन्द्रियाणि दक्षैकं च पञ्चक्षेत्रियगोचराः इच्छा द्वेषः सुखं दुःखं शङ्कातश्चेत चेतना श्रुतिः श्रुतिः नेत्रं समासेन सविकारम् उदाहृतयम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? மகாபூதான், அகங்கார, புத்தி எல்லாம் கொடுத்து, அகங்காரம், புத்தி, அவ்யக்தம் எல்லாம் கொடுத்திருக்கு. அப்படின்னா என்னது? பஞ்சபூதங்கள். இப்ப பார்த்தோம் இல்லையா, பஞ்சபூதங்கள், காற்று, நீர், நெருப்பு, இதெல்லாம் பார்த்தோமே. அது அகங்காரம். செகண்ட் என்னது? நம்ம ஸ்தூல சரீரம், அந்த மாதிரி ஒரு பஞ்சபூதங்களால் ஆனது. அப்புறம் வந்து சூக்ஷ்ம சரீரம், அதுல என்னெல்லாம் இருக்கு? அகங்காரம், புத்தி, அதெல்லாம் இருக்கு. அவ்யக்தம், 10 புலன்கள், குதிரையில இதெல்லாம் கொடுத்திருக்கேன். அதாவது ஒர்க்கிங் சென்சஸ் அண்ட் வந்து இது பேர் சொல்லுவாங்க, இயங்க வைக்கிறதுக்கு ஒரு சென்சஸ் இருக்கும். அப்புறம் வந்து ஒரு நிமிஷம் போட்டிருக்கா பாக்குறேன். ஓகே, 5 புலன்கள், இது 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருள்கள், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகிறது. அப்படின்னா இது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்? 10 புலன்கள் யாரு? பிரபுஜி சொல்லுங்க பாக்கலாம். எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு எனக்கு தமிழ்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கண்ணு, மூக்கு, இதெல்லாம் வந்து இது ஒர்க்கிங் சென்ஸ். அப்புறம் என்னது? எக்ஸ்பிளைன் நாளைக்கு தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அது போல மொத்தம் நிறைய சென்சஸ் இருக்கு, 10 புலன்கள் இருக்கு. அப்புறம் மனசும் சேர்த்து 11 ஆயிடும். அப்புறம் திரும்பி 5 புலன் பொருள்கள். காதால கேட்கிறோம், காது இருக்கு, ஆனா காதால கேட்கறது, கண்ணால பார்க்கறது, அப்புறம் வந்து மூக்கால நுகர்றது, இதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி அதெல்லாம் இந்த பொருள்கள் வந்து காது, மூக்கு, கண்ணு. அதை வச்சு வந்து புலன் என்னது? கேட்கறது, நுகர்றது, பார்க்கறது, அந்த மாதிரி. இது எல்லாமே விருப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம். இதெல்லாம் நடக்கிறது நம்ம பாடியில. இதெல்லாமே எங்கின்னு இருக்கு. அதன் மாறுபாடுகள் தான் மாறுபாடுகள் என்று, செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகிறது. இதுதான் வந்து என்னது போட்டிருக்கிறது? கஷேத்திரமா. இதையெல்லாம் சொல்லுவாங்க செயல்களின் களம். இந்த களம், இந்த பாடியில வந்து, இந்த பாடியில இதெல்லாம் இயங்கின்னு இருக்கு களத்துல. ஓகே, இது வந்து ரொம்ப டீட்டெயிலா கொடுத்துருக்கு. அம்மா யாருக்கா படிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா. நான் படிச்சுருவேன். அமானித்வம் மதம்பித்வம் அஹிம்சா க்ஷாந்திர் ஆர்ஜவம் ஆச்சார்யோபாசனம் சௌச்சம் ஸ்தைர்யம் ஆத்ம விநிகிரஹ இந்திரியார்த்தேஷு வைராக்யம் அனஹங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம் அசக்திர் அனபிஸ்வங்கஹ புத்திரதார கிருஹாதிஷு நித்யம் ச சமசிச்சித்தத்வம் இஷ்டா அனிஷ்ட உபபத்திஷு மயி ச அனன்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்த தேச சேவித்வம் அரதிர் ஜன சம்சதி அத்யாத்ம ஞான நித்யத்வம் தத்வஜ்ஞானார்த்த தர்ஷனம் ஏதத் ஞானம் இதி ப்ரோக்தம் அஜ்ஞானம் யத் அதோ அன்யதா. அப்படின்னா என்னது? இத போட்டிருக்க எல்லாம். அமானித்வம்னா என்னது? அதம்பித்வம்னா என்னது? அடக்கம். இந்த பகவானுக்கு எதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு அதுலதான் அடக்கமா இருக்கணும். எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு அந்த மாதிரி எனக்கு தான் தெரியும் அந்த வரையில இல்லாம அடக்கமா இருக்கணும். கர்வம் இன்மை, ஒரு கர்வம் இல்லாம இருக்கணும். அஹிம்சை, யாருக்கும் வந்து துன்புறுத்தக்கூடாது. அது செய்தியாலும் சரி, மனசாலையும் சரி, மைண்டாலையும் சரி, யாரையும் வந்து துன்புறுத்தக்கூடாது. அப்புறம் பொறுமை, நல்லா சகிப்புத்தன்மை வேணும், எளிமையா இருக்கணும். அப்புறம் ஆங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். இஸ்கான் மாதிரி நிறுவனத்துல வந்து என்னது அண்டர்ஸ்டுட் வந்து ஒரு ப்ராப்பர் செட்டப்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கண்ணு மூடிட்டு இருக்காங்க, என்ன சொல்றோம் கேட்டுக்கலாம். இப்ப ஆன்மீக குருவை அணுகுதல். அப்போ எப்படி ஆங்கீகரிக்கப்பட்ட, அப்ப எப்படி தெரியும் அப்படின்னா அந்த இன்ஸ்டிடியூஷன் பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சுக்கணும்.
இப்போ ஒரு பிராண்ட் சொல்றோம் இல்லையா, இப்போ சாம்சங், இப்போ சாம்சங் போன் வாங்கணும் அப்படின்னாக்கா ஒரு நல்ல பிராண்டா இருக்கே அப்படின்னு நினைச்சுதான் வாங்குறோம். ஏதோ ஒரு சாதாரண பிராண்ட்ல வாங்க மாட்டோம். ஏன்னா அதுல உள்ள எல்லாம் சைனா ப்ராடக்ட் இருக்கலாம். ஆனா அவங்க கேரண்டி எடுக்கிறாங்க. இந்த சைனா ப்ராடக்ட்டுக்கும் அவங்க வந்து கேரண்டி கொடுத்து என்ன சொல்றாங்க, நல்ல ப்ராடக்ட் அப்படி சொல்லும்போது நம்ம வந்து கொஞ்சம் பணம் ஜாஸ்தியா இருந்தாலும் இந்த மாதிரி நல்ல பிராண்டட் டிஷர்ட்டா இருக்கணும், பிராண்டட் ஷர்ட்டோ, பிராண்டட் க்ளோத்ஸ், ஒரு பிராண்டட் இது என்னது கொஞ்சம் பிராண்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். என்னக்கா நம்ம கொடுக்குற காசுக்கு பிரயோஜனமா இருக்கணுமே, அப்போ அந்த பிராண்டு. அதே போல நம்ம வந்து படிக்கிற இதுவும் எப்படி ஆன்மீக குருவை அணுகுதல் எப்படி அங்கீகரிக்கப்பட்ட, இப்ப அங்கீகரிக்கப்பட்டன்னா அது வந்து ஒரு இதா ஒரு என்னது, அதுக்கு ஒரு பிராண்டு. அவங்ககிட்ட இருந்து படிச்சியா, ஒரு நல்ல ஆளு நல்லா சொல்லி கொடுப்பனே அந்த மாதிரி தோணும். அப்ப நம்ம படிச்சது கரெக்டா படிக்கணும்னா எப்படி, அந்த எந்த இன்ஸ்டிடியூஷன்ல படிக்கணும் அது இம்பார்ட்டன்ட். தூய்மை, தூய்மைனா உடம்பு தூய்மை அண்ட் மனசு தூய்மை. நம்ம 6th சாப்டர்ல தான் பார்த்தோம். அப்புறம் தளராமை, இன்னைக்கு நம்ம வந்து போறோம் என்னால முடியல அந்த மாதிரி இருக்காம இருக்கும், எப்பவுமே ஆக்டிவா இதா இருக்கும். சுய கட்டுப்பாடு, என்னது கட்டுப்பாடு, அதான் சுய கட்டுப்பாடுனா நம்மளே நம்மளோட கண்ட்ரோல் பண்ணிக்கிறது தான். காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும்னா அதெல்லாம் எடுக்கணும், அண்ட் ஜபம் பண்ணணும்னா பண்ணணும். இதுதான் கட்டுப்பாடோட இருக்காது. வாட் எவர் வேற புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி இந்த நேரத்துல நான் இவ்வளவு ஜப்பா பண்ணி தான் சாப்பிடுவேன்னு சில பேர்லாம் அப்படி இருப்பாங்க. எப்ப வேணா நாக்கு கேட்கறது சாப்பிட்டுன்னா அந்த மாதிரி இல்லாம கட்டுப்பாடோட இருக்கணும். அப்புறம் புலனுகர்ச்சி பொருள்களை துரத்த, இதெல்லாம் நமக்கு வந்து டிஸ்ட்ராக்ட் பண்றதோ, புலனுகர்ச்சியை வந்து தூண்டி நம்மளை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண வைக்கிறது, அது கண்ணா இருக்கட்டும் காதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்களை அதுல இருந்து துறந்திருக்கணும். போய் அகங்காரம் இல்லாதிருத்தல். அகங்காரம்னா என்னது, எனக்கு எல்லாம் தெரியும். அகங்காரம்னா ஆக்சுவலினா கான்சியஸ்னஸ் தான். நான் இருக்கேங்கிற அந்த இது எப்படி தெரியும்னாக்கா நம்ம கான்சியஸ்னஸ் இருக்கிறதுனால தான் நம்ம சொல்றோம். ஆனா பொய்யான அகங்காரம், பொய்யான அகங்காரம்னாக்கா எல்லாம் என்னாலதான் முடியும் அந்த மாதிரி எல்லாம் சொல்றோமே, அதெல்லாம் இல்லாதிருத்தல். பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். அப்படின்னா என்னது, அது ஃபேக்ட் தெரியணும் நமக்கு. இது உடல் எடுத்து நீங்க இங்க வந்திருக்கோம்னா என்னது, ஒரு பிறந்தாச்சா ஒரு இறப்பு நமக்கு டெஃபினட்டா உண்டுன்னு தெரிஞ்சுக்கணும். முதுமையும் வரும்னு தெரியணும், நோயும் வரும்னு தெரியணும். சோ இதுல வந்து நல்லா கவனிச்சு யூ ஹேவ் டு அக்செப்ட். குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். நம்மளுடைய மனைவி, நம்மளோட இது என்னோட வீடு, என்னோட மனைவி, என்னோட மக்கள், அந்த மாதிரி ரொம்ப அட்டாச்மெண்ட்லாம் இருக்க வேண்டாம். இது டிட்டாச்சா இருக்கிறது. விருப்பு வெறுப்புகளில் சமநிலை. என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி. பகவான் எப்படி பக்தி இருக்கணும், 18 days கோர்ஸ் இருந்தாலும் சரி, 18 days முடிஞ்சாச்சுன்னாக்கா ஆஹா டாட்டா பை பை, இனிமே அடுத்த 18 days கோர்ஸ்க்கு நம்ம வந்து பகவத்கீதா புக்கை திறந்து வச்சுட்டு பக்தி மாலையெல்லாம் வச்சுட்டு பக்தி பண்ணலாம். நோ, ஒரு வாட்டி நம்ம தொடங்கியாச்சு பக்தி பண்ணிட்டே இருக்கணும். நோ வெக்கேஷன் ஃபார் டிவோஷன், அந்த மாதிரி பண்ணணும். அப்புறம் வந்து என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி வேணும். அப்புறம் தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். எப்ப கும்பலாதான் இருக்கணும் அந்த மாதிரி எல்லாம் வேண்டாம். கும்பலா பேசும்போது என்ன இருக்கும்போது என்ன ஆகும், வேண்டாத பேச்சு வரும், அன்னெசரி காசிப்ஸ் எல்லாம் வரும். அப்ப அதுல வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க, தனியே இருந்து பழகணும். அப்புறம் பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். அப்படின்னா என்ன அர்த்தம், பொதுமக்கள்னாக்கா எல்லாம் நல்லவாளும் இருப்பா கெட்டவாளும் இருப்பா. சங்கத் ரொம்ப வந்து நமக்கு அஃபெக்ட் பண்ணும். நல்ல சங்கத்துல இருந்தோம்னாக்கா நல்லது வரும், கெட்ட சங்கத்துல இருந்தா கெட்டது வந்து நல்லா தொத்திடும். அப்ப நம்ம வந்து பொதுமக்களிடம் இருந்து கொஞ்சம் விலகி இருக்கணும். பார்க்கணும், நல்ல ஆன்மீகத்தை நல்லவா இருக்காங்களோ அவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம். ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். ஆத்ம ஞானம் அதோட வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து ஏற்றுக்கதான் வரும். அதெல்லாம் சும்மா ஒரு ஏதோ டைம் பாஸ்க்கு நமக்கு கத்துன்னு இருக்கோம் அந்த மாதிரி கிடையாது. அப்புறம் பரமசத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு உள்ள தத்துவமா நம்ம வந்து நிறைய புரிஞ்சுக்கிறோம். அவர் எங்க விளையாடினார் அது மாத்திரம் இல்ல, தத்துவமா நம்ம வந்து ஆய்வு பண்ணி நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இதெல்லாம் தான் ஞானம். பாக்கி இது அல்லாத நம்ம வந்து ஜியோகிராபி, ஹிஸ்டரி என்னெல்லாமோ படிக்கிறோமே, நம்ம அது பௌதிக உலகத்துக்கு பரவாயில்ல, ஜட உலகத்துக்கு அதெல்லாம் படிச்சாதான் நமக்கு வந்து சர்டிபிகேட் கிடைக்கும், நம்ம வேலைக்கு போகலாம், இல்ல வாட் எவர், அதெல்லாம் நமக்கு. ஆனா நம்ம ஞானம்ங்கிறது ஆக்சுவலி என்னது, இதெல்லாம் தான் நம்ம வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம் அப்படின்னு என்று யாரு சொல்றா, கிருஷ்ணரே சொல்றார். நான் வந்து இதைதான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். அதெல்லாம் படிக்க, ஹிஸ்டரியில எவன் எப்ப கொன்னான், எப்ப பேட்டில் வந்து ஜெயிச்சா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது அவசியமே இல்லை. நம்மளுடைய நம்மளுடைய என்ன ஆத்மாவை பத்தி படிச்சுட்டே இருந்ததுதான் இது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பகவான் சொல்ற. அப்புறம் ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானு தர்ஷனம். அப்படின்னா பிறப்பு இறப்பு முதுமை மற்றும் நோய் ஆகியவற்றை மனித வாழ்வின் உண்மையான பிரச்சனைகள். ஒருத்தர் பிறந்தாச்சுன்னா என்னது, அடுத்தது வரும், இதெல்லாம் கண்டிப்பா வரும். இம்மிடியட்டா இறக்கலையா, ஒரு நாளைக்கு இறக்க போறோம், ஆனா அதுக்குள்ள என்ன வந்துடும், ஒரு ஓல்டேஜ் வரும், ஒரு வியாதி வரும், எல்லாம் வரதான் வரும். சோ அது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் ஞானம்.
ஞானம்னா என்னது? இது வந்து நம்ம வந்து ஆஹா இப்படி ஆயிடுத்தே போயிட்டானே என்ன பண்றது அப்படின்னா கொஞ்சம் இருக்கும் இல்லைன்னு இல்லை. ஏன்னா நம்ம எல்லாம் பாடியிலே தான் கனெக்டடா இருக்கும் இல்லையா? ஆனா ரொம்ப எல்லாம் அங்க மைண்ட் அஃபெக்ட் பண்ணிட்டு அதனால பிபி இன்க்ரீஸ் ஆகி மருந்து சாப்பிட்டு அந்த மாதிரி எல்லாம் ஆகாம உண்மையை புரிஞ்சுக்கலாம். ஃபேக்ட் ஆஃப் லைஃப் என்னது? ஒருத்தர் பிறந்திருக்கானா இறக்குற டேட்டும் இருக்கும், அவனுக்கு அவன் போய் விடுவான். அப்படி போல இன்னும் ரொம்ப நல்லா நீண்டு இருக்கான்னாக்கா அப்ப நான் முதிர்ச்சி வரும், வியாதி வரும், அதெல்லாம் அக்செப்ட் பண்ணுங்க. அப்புறம் என்ன நிறைய அதை போட்டிருக்கேன், அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். ஆச்சாரிய உபாசனம் அப்படின்னா ஒரு ஆன்மீக சமுதாயில ஏற்றுக்கொள்வது இது அவசியம், கண்டிப்பா ஏற்றுக்கணும். சௌச்சம் தூய்மையா இருக்கணும். எப்படி? குளிக்கணும், வெளிப்புற தூய்மை, அப்புறம் கோஷம் விடுதல். அது உள்ளமும் தூய்மை ஆகிறதுக்கு நம்ம கோஷம் விடுதல் என்னது? நாம ஜபம் பண்றது. அப்புறம் நம்ம மனசு தூய்மையாகும், உடம்பு தூய்மையா இருக்கிறதுக்கு நம்ம வந்து குளிக்கணும். ஸ்தைரியம், ஆல்வேஸ் ஸ்டடியா இருக்கணும். எப்படி? நிலைத்தன்மை ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற தீர்மானிக்கப்பட்டது. நம்ம ஆல்ரெடி ஒரு ஸ்டெப் வச்சாச்சு, இனிமே இதுல நழுவி போரும் ஒரு 18 இது பண்ணா சர்டிபிகேட் வந்தாச்சு போரும் அந்த மாதிரி இருக்காங்க சில பேர் எல்லாம், நிறுத்திடுவா. நம்ம அதுக்கு வேண்டி வரல, நம்ம வந்து நம்மளோட லைஃபை இம்ப்ரூவ் பண்றதுக்கு தான் வந்திருக்கோம். வாட் இஸ் பகவத்கீதா? இட் இஸ் a manual ஃபார் லிவிங் பீயிங்ஸ். அப்ப நம்ம லைஃபை எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் அதுக்கு வேண்டி நம்ம வந்திருக்கோம். இதுல படிப்படியா முன்னேற பார்க்கணும். எல்லாத்துக்கும் திரும்பி ஏதோ சர்டிபிகேட் கோர்ஸ் மாதிரி இதை ஏதோ படிச்சோம் வந்துட்டோம் அந்த மாதிரி கிடையாது. அது நம்ம ஜட உலகத்துக்கு தான் ஏதோ சர்டிபிகேட் கோர்ஸ் தான் நம்ம பண்ணணும். இது வந்து ஒன்லி உங்களை ஊக்குவிக்கிறதுக்கு எல்லாம் குயிஸ் எழுதுங்க, சர்டிபிகேட் கிடைக்கும், ஒரு ஊக்கத்துக்கு தான். இல்லாட்டா அதெல்லாம் அவசியம் இல்லை. இப்போ நிறைய பேர் இப்போ பிரபுஜி எல்லாம் வந்து நிறைய பிரபுஜி மாத்திரம் இல்லை, நிறைய பேரே இப்போ வந்து எழுதுறது இல்லை. மாதாஜி எல்லாம் ருக்மணி மாதாஜி எல்லாம் வந்து எழுதுறது இல்லை. ஏன்னா சர்டிபிகேட் எல்லாம் வாங்கி என்ன நம்ம அதுக்கு வேண்டி இங்க வரல, எல்லாம் படிக்கிறதுக்கு வேண்டி நம்ம ஞானத்தை பெறறதுக்கு தான் வரும். அந்த மாதிரி. சோ அப்புறம் என்னது இது ஆத்ம வினிகிரக அப்படின்னா சுய கட்டுப்பாடு. எப்படி சுய கட்டுப்பாடா இருக்கணும்? காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும், ஒரு இது வச்சுக்கணும். நம்ம காலையில ஆனால்தான் 4:30 மணிக்கெல்லாம் நம்ம மங்கள ஆரத்தி பார்க்க ஆரம்பிக்கணும், எல்லாரும் ஆரம்பிக்கணும். அப்ப அது வந்து நம்ம கிளாஸ்ல இருந்து யாரும் வர தெரியல, L2ல இருந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ மெதுவா நீங்களும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் காட்டலாம். ஆன்மீக முன்னேற்றத்திற்கு சாதகமற்ற எதையும் நிராகரிக்கவும். அப்படின்னா எதெல்லாம் நம்ம வந்து முன்னேற்றத்துக்கு தடங்கலா இருக்கோ அதெல்லாம் அதுல இருந்து விடுபட்டுடுங்க. புலன்களை கட்டுப்படுத்தவும், இதுதான் வந்து சுய கட்டுப்பாடு. அப்புறம் உணர்வு பொருள்களை மறுப்பு, இந்திரிய அர்த்தே வைராகியம். உணவு பொருட்கள் என்னெல்லாம் நம்ம உணர்ச்சியை தூண்டி விடுறதோ அப்ப நமக்கு என்னது ஒரு வீடியோ கேம் வாட்டவர் இப்ப இந்த ஏஜ்ல நமக்கு என்ன இது இன்ட்ரெஸ்ட் இருக்கு தெரியாது, வம்பு பேசுறதுக்கோ இதுல இருந்து அதுல இருந்து நம்ம வந்து கம் அவுட் ஆஃப் இட். தேவையற்ற கோரிக்கைகளை பூர்த்தி செய்யக்கூடாது. நமக்கு வந்து கண்ணு ஏதாவது கேட்கணும்னு தோணி பொண்ணு இல்ல, இப்பதான் டிவி போயிட்டு தான் இருக்கு, எங்க வீட்டுல தான் பத்தின்னு தான் இருக்கு. பொழுது போல நான் ஃபுல் டே வெளியில உட்காரவா வீட்டுக்கு வந்துட்டு பக்தி பண்ணணும்னு தோணாது. அவளுக்கு ஒரு என்டர்டைன் அதை பார்த்து சாப்பிட்டாச்சுன்னா தூங்கியாச்சு அந்த மாதிரி போவாங்க. ஆனா என்னதுனாக்கா நம்ம தேவையற்ற கோரிக்கை நமக்கு வந்து தேவையே இல்லை, இருந்தாலும் அதை பார்த்துட்டே இருப்போம். ஒரு வீட்டுல எல்லாம் டிவி ஆனாவே இருக்கும், யார் பாக்குறவே இருக்காது, அது ஏதோ ஒரு சத்தம் கேட்டுட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி இருப்பா. சோ அந்த மாதிரி தேவையற்ற கோரிக்கைகளை நம்ம வந்து காது கேட்கறது, அதே போல கண்ணு ஏதோ கேட்கும், நாக்கு கேட்கும், அந்த மாதிரி அதெல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அது வந்து டிஎஸ்னா டிவோஷனல் சர்வீஸுக்கு உடல் பொருத்தமாக இருக்க மட்டுமே திருப்தி, அதுக்கு மாத்திரமே நம்ம வந்து உடலை வந்து பேணி காக்கணும். இந்த உடல் இருந்தாதான் நம்ம வந்து சேவை பண்ண முடியும். அதுக்கு நம்ம அந்த உயிரோட இருக்கிறதுக்கு என்ன சாப்பிடணும் அது சாப்பிடலாம். அப்புறம் என்னது அதுக்கு தூங்கணும், அந்த உடலுக்கும் ஒரு டயர்ட்னஸ் வரும், அதுக்கு தூங்கணும், அதுக்கு ஒரு ரெஸ்ட் வேணும்னா அதுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு தூங்கினா போரும். பிரபு பார்த்தா ஒரு 2 hours 3 hours தூங்குறவர் தான். அப்புறம் நிறைய என்னண்டா 2 மணிக்கெல்லாம் அவருக்கு முழிப்பு வந்துடும், அவர் ஆயாச்சு தூக்கம் ஆயாச்சு 12 மணி 11 மணிக்கு தூங்கினா 2 மணிக்கு என்னது பாகவதம் எழுதுறேன், அது ரெக்கார்ட் பண்றேன் அப்படின்னு ஆரம்பிச்சுடுவேன். சோ அந்த அவரோட லெவலுக்கு எல்லாம் நம்ம போகணும்னு இல்லை. அதுதான் நம்மளும் 2 மணிக்கு எழுதுக்கணும் அந்த கிடையாது. அட்லீஸ்ட் 4:30 மணிக்கு என்னது பகவானோட இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் திரும்பி பண்ண தூங்கலாம், இல்லாட்டா ஜப்பாலாம் பண்ணலாம். சோ உடல் இப்ப நம்ம உடல் என்னத்துக்கு இருக்குன்னாக்கா டிவோஷனல் சர்வீஸ், பகவானுக்கு சர்வீஸ் பண்றதுக்கு தான் திருப்தியா நம்ம வந்து அதை யூஸ் பண்ணணும். நம்ம இதுக்கு சுய புலன் இன்பத்துக்கு அதை யூஸ் பண்ண வேண்டாம். எஸ், அடுத்தது என்னது? அனகங்கார, தவறான ஈகோ இல்லாதது. நான் இந்த உடல் அல்லது மனம் என்பதை நிராகரித்து நான் கிருஷ்ணரின் வேலைக்காரன் என்பதை ஏற்றுக்கொள். நான் தான் எல்லாம், இந்த உடல் வந்து நான் தான், இந்த தப்பு அதெல்லாம் வந்து பகவத்கீதா வார்த்தைக்கு முன்னாடி சொல்லிருக்கலாம். ஒரு வாட்டி வந்தாச்சுன்னா தெரிஞ்சிடும் இது நான் உடல் இல்லை ஆத்மா தான் அப்படின்னு. மனம் இல்ல நான் தான் அது மாதிரி சொல்ல வேண்டாம். கிருஷ்ணருக்காக நம்ம வந்து சேவை புரியணும், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், அது ஒண்ணுதான் ஏற்றுக்கணும். தவறான இதுவும் வேண்டாம். ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானு தர்சனம், தீய உணர்வுகள் இதெல்லாம் வந்து ஒரு இது ஃபேக்ட் ஆஃப் லைஃப், இது வந்து இருக்கும்.
ஜன்ம மிருத்து ஜராவியாதின்னு அது பிறப்பு இறப்பு எல்லாம் இருக்கும். இவற்றை பற்றி முறையான மூலத்திலிருந்து தவறாமல் கேளுங்கள். ஜட வாழ்வில் வெறுப்படையுங்கள். வெறுப்படையும்னா நினைத்து ஆசை பாசம்லாம் வச்சுக்கவே வேண்டாம். ஒரு குழந்தை பிறந்ததுன்னா ஆசைதான், ரொம்ப கொஞ்சம் எல்லாம் பண்ணுவோம், ரொம்ப சந்தோஷம் தான். ஆனா பேக் ஆஃப் மைண்ட் பாவமா தோணும். அதுவும் ஒரு ஏதோ உடல் எடுத்துன்னு வந்திருக்கு, அதுவும் எல்லாம் அனுபவிக்க போறது, இப்போ அனுபவிச்சுட்டு அதுவும் இறக்கும், வியாதி வரும், அதுக்கு முன்னாடி எல்லாம் வரும். அப்படி பார்த்தா அந்த ஆங்கிள்லயும் பார்த்தா கஷ்டமா தான் இருக்கும். ஆனா வந்து ஜட வாழ்க்கையில அந்த மாதிரி வெறுப்படைஞ்சு நம்ம ஆன்மீகத்துல போறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் ட்ரெயின் பண்ணிடணும். அப்புறம் அசக்தியர் அப்படின்னா பற்றின்மை. கிருஷ்ணருக்காக அனைத்தையும் தியாகம் செய்ய தயாராக இருந்தார். பாக்கி எல்லாத்தையும் பற்றே வேண்டாம். பகவான் மேல பற்று வேணும், ஆசை அதிகரிக்கலாம். பகவானோட இன்னும் என்னது ஸ்லோகம் படிக்கிறதுக்கோ கிளாஸ் போறதுக்கோ அதுல வந்து தீவிர ஆசையெல்லாம், ரொம்ப அதீத ஆசையெல்லாம் நம்ம இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனா மனுஷாட்ட அந்த மாதிரி இது வேண்டாம். அனபிஸ்வாங்க புத்திரதார கிரகாதிஷு. புத்திர அப்படின்னா மக்கள், தாரம் வைஃப், கிரகாதிஷு கிரகம்னா இது வீடு, அனபிஸ்வங்க அந்த மாதிரி என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய குடும்பம், அந்த மாதிரி அதுக்கு வேணும் உழைன்னு உழைப்பாங்க சில பேர். போன்றவற்றுடன் எந்த சிக்கலும் இல்லை. ரொம்ப எங்க வைக்கணுமோ அங்க வச்சு நம்ம டியூட்டி பண்ணணும், ஆச்சு, அவ்வளவுதான். நீங்கள் அதை கிருஷ்ண உணர்வுடன் செய்ய முடிந்தால் அதை பயிற்சி செய்ய வேண்டும். ஆனால் கிருஷ்ண உணர்வுக்கு பாதகமாக இருந்தால் துறக்கமும். இது வந்து கிருஷ்ண உணர்வு, இப்ப பிரபுபாதோட லைஃப் ஹிஸ்டரி அது பார்க்கலாம். அவர் ஆன்மீகத்துல இருந்தார், ஆனா அவர் வந்து வைஃபு மக்கள்லாம் அவர் வந்து சப்போர்ட்டிங்கா இருக்கல, அவங்கள வந்து எதிர்த்துட்டே தான் இருந்தாங்க. அவர் மறுபடியும் துறவு மேற்கொண்டு வந்துட்டார். எனக்கு என்னோட லைஃப் பார்க்கணும், அது வந்து பாதகமா இருந்தது அவரோட இதுக்கு, வாழ்நாளுக்கு அவரோட வந்து டிவோஷனுக்கு அது பாதகமா இருந்தது. அவர் ஒரு பக்தி பண்ணணும்னு எதிர்பார்க்கிறா, அதை வீட்டுல யாரும் ஆமோதிக்கலை, அதனால கஷ்டமா இருந்தா அவர் வந்து வீட்டை விட்டே வெளியே போய் அவர் அந்த லைஃபை லீட் பண்ணார். ஆனால் கிருஷ்ண உணர்வுக்கான பாதகமாக இருந்தால் அந்த இதை துறந்து போய்விடலாம். அப்புறம் சம எண்ணம், நித்தியம் சமசித்தத்துவம், இஷ்ட அனிஷ்ட உபபத்திஷு. இஷ்டம் ரொம்ப எனக்கு இஷ்டம், ரொம்ப எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி இதுல இருந்து வேண்டாம். சம எண்ணம் இருக்கணும். பொருள் ஆதாயம் அல்லது நஷ்டத்தில் இருந்து மகிழ்ச்சி அடையவில்லை அல்லது துன்பப்படுவதில்லை அப்படின்னா இது பொருள் ஆதாயம். நல்ல ப்ராஃபிட் கிடைச்சதுனால ரொம்ப ஆனந்தம், இல்ல நஷ்டமா போயிடுது, ஏதோ பிசினஸ் பண்ணி நஷ்டத்தை அதனால ஒரு துக்கம், இந்த மாதிரி எல்லாம் இல்லாம, அல்லது துன்பப்படுது, இது ஒண்ணுமே வேண்டாம். நஷ்டமானாலும் ரொம்ப ஆதங்கப்பட்டுக்க வேண்டாம், மகிழ்ச்சி இருந்தாலும் ஒரு ப்ராஃபிட் கிடைச்சாலும் மகிழ்ச்சி ஆக வேண்டாம். அந்த மாதிரி உடையாத அப்படின்னா நித்தியம் அனன்ய பக்தியோடு தொண்டு செய்வதன் மூலம் தான் இது நமக்கு இந்த மாதிரி சித்திக்கும். நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இது புரிஞ்சு வரும், இந்த மாதிரி நம்மளால இருக்க முடியும். அனன்ய பக்தி, கட்டுப்பாடற்ற பக்தி சேவை இருக்கும். காலையில தான் என்னால முடியும், அதுக்கப்புறம் எல்லாம் பக்தி பண்ண முடியாது. என்னது நாம ஜபம் பண்ணணும், அந்த காத்தால நீங்க சொல்றீங்களே நேர்ந்துக்கிறேன், மனுஷாலாம் எந்துக்கல உங்க வீட்டுல, அப்ப பண்ண முடியும். அதுக்கப்புறம் எனக்கு வந்து நிறைய டிவி சீரியல் பார்க்கணும், எனக்கு வேற காசிப்பிங் இருக்கு, வெளியில மார்க்கெட் போகணும், அதுல எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. அப்படி இல்லாம கட்டுப்பாடு அப்படின்னா எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் ஒரு மாதிரி எடுத்து வச்சுன்னு உட்காந்து, எவ்வளவு நேரம் எடுக்கிறது, எனக்கு 10 நிமிஷம் எடுக்கிறதுனா ஓகே, இப்ப என்ன ஒரு 10 நிமிஷத்துக்கு வேலை இல்லை இல்லையா, சரி ஆரம்பிச்சிடலாம், ஒரு 10 ஒரு ரவுண்ட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ இது மாலை ஜபம் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த மாதிரி ஈடுபடுத்திக்கணும். நம்ம பக்தியின் 9 செயல்முறைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது. இது வந்து இந்த மாலை ஜபம் மாத்திரம் தான், ஏன்னா அதுல 3 வந்துடுறது, ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், 3மே வருது. அப்புறம் எல்லாமே வருது, பாத சேவனம், அப்புறம் என்னது சக்கியம், அப்புறம் என்னது ஆர்டர், அது எல்லாம் கடைசியில ஆத்ம நிவேதனம். இது 9 செயல்முறைகளும் நம்ம வந்து அந்த மாதிரி ஈடுபடுத்திட்டே இருந்தோம்னாக்கா ஆன்மீகத்துல முன்னேறி விடலாம். இதுதான் ஆக்சுவல் ஞானம். எஸ், யாரு 13.13 ருக்மிணி மாதாஜி யார்கிட்ட படிக்க வேண்டாமா? இன்னைக்கு எதுவும் சத்தமே இல்லை, நேத்திக்கு நான் போட்டேன், ரொம்ப ஹார்ஷா சொல்லிட்டேன், ஐம் சாரி, நேத்திக்கு ரொம்ப ஹார்ஷா பேசியிருந்தா. எனக்கு நேற்று முடிச்சே ஆனு சொல்லிட்டு தான் நான் அவசரமா நானே படிக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஓகே, யாரு 2 சாப்டர் முடிச்சீங்கல்ல மாதாஜி, அதனாலதான். இன்னும் மாதாஜி நேத்து 2 சாப்டர் முடிச்சீங்கல்ல, அதனாலதான் அவங்க. இல்ல அதான் நேத்திக்கு வந்து முடிக்கிற ஒரு இது இருந்தது, அதனால நான் வந்து யாரும் படிக்க வேண்டாம் நான் பண்ணிட்டு போனேன். இன்னைக்கு அந்த மாதிரி இல்ல, எல்லாரும் படிக்கலாம்னு, ஆனா நீங்க யாரும் சொல்லலையே, நான் விட்டுட்டேன். இப்ப ஹேண்ட்ரைஸ் பண்ணிருக்காங்க, நீங்க உங்களுக்கு படிக்கணும்னா படிக்கலாம், ஏன்னா நீங்க வந்து அவங்கள ஆண்ட்ராய்டு நெக்ஸ்ட் நான் படிக்கிறேன் மாதாஜி, அவங்கள படிக்க சொல்லுங்க. ஓகே ஓகே ஓகே, பவிதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஞேயம் யத் தத் பிரவிக்ஷ்யாமி ஞாத்வாம்ருதம் அஷ்ணுதே அநாதி மத்பரம் பிரம்ம ந சத்தன்னா சத் உச்சதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிளியரா கேட்கறது, அதாவது மொபைல்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாக்கா ஃபுல்லா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிடணும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகிறேன். வந்து நம்ம எது பகவானோட பத்தி கேட்கறதுக்கு தான் நமக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு, அதுதான் அமிர்தமா இருக்கு. சோ அந்த மாதிரி உள்ளதை நான் இனிமே வந்து உனக்கு விளக்கி சொல்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. இது வந்து எதை பத்தி சொல்றாரு ஒரு நிமிஷம், நானே கன்ஃபியூஷன். தற்போது எதை அறிந்தால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ, ஞேயம் அதான் சோலை பத்தி தான். சோல் பத்தி நம்ம வந்து இப்ப நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. பாகியலட்சுமி மாதாஜி மியூட் பண்ணி. அப்ப எதை பத்தி வந்து நீ ஆனந்தம் அடைவாயோ, எது அமிர்தத்தை சுவைக்க உனக்கு வந்து விரும்புறாயோ அதை பத்தி நான் உனக்கு இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன். அதுக்கு வந்து ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. எனக்கு கீழ்ப்பட்டதும் ஆத்மா வந்து பகவானோட கீழ்ப்பட்டதுதான் இருக்கு. பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குது. அதை பத்தி நான் இப்போ உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். எஸ், லட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. மாதாஜி நான் படிக்கலையே. நீங்க தான் சொன்னீங்க. பாகியலட்சுமி மாதாஜி ஒரு நிமிஷம். நீங்க இப்ப என்ன சொல்ல ருக்மிணி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்க, அவ படிக்கட்டும் சொன்னாலும் எனக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாது, சொல்லியிருக்கேன் மாதாஜி உங்ககிட்ட. மாதாஜி நீங்க சொன்ன ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கூடாது, முடியட்டும் அப்புறம் நான் படிக்கிறேன் சொன்னேன் இல்லையா? இன்னும் 2 பேர் இருக்காங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு. ஓகே மாதாஜி. நீங்க சொன்ன நீங்க படிங்கோ, அடுத்த பாகியலட்சுமி மாதாஜி படிக்கட்டும், அப்புறம் லட்சுமி மாதாஜி ஒரு ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் இந்த ஒண்ணு மட்டும் வாசிக்கிறேன் மாதாஜி. நான் இந்த ஒண்ணு மட்டும். ஓகே படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வத பாணி பாதம் தத் சர்வதோக்ஷி சிரோமுகம் சர்வத ஸ்ரீமல்லோகே சர்வமாவித்யதிஷ்டதி. மாதாஜி 13.15 படிக்கணும். நீங்க என்ன படிச்சாலும் எனக்கு தெரியல. நான் 13.13 படிச்சேன் மாதாஜி. ஸ்கிரீன்ல போட்டுருக்கு பாருங்க, 13.15 இருக்கு, அதான் படிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபுச்சைவ நிர்குணம் குணபோத்ருச்ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, நல்லா படிச்ச. அடுத்த ருக்மிணி மாதாஜி ரெடியா இருங்க. உங்களுக்கு நன்றி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி நீங்க படிச்சது நான் தான் நன்றி சொல்லணும். பார்ட்டிசிபேட் பண்றேன், அதுக்கு நன்றி நான் தான் சொல்லணும். எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே, அதை புரிஞ்சுக்கோ. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவருக்கு நமக்கு இருக்கிற போல புலன்கள்லாம் அவருக்கு கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். நம்ம வந்து ஒரு வீட்டை பராமரிக்கும் போதே நம்ம இவ்வளவு கர்வம் இருக்கு நமக்கு. என் காரணம் தான் எல்லாம் நடக்கிறது, நான் இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் அப்படிலாம் நம்ம சொல்றோம். எல்லாருமே இதெல்லாம் ஒரு கோவம் வந்துன்னா சொல்லதான் செய்யறோம். அவர் ஃபுல் உலகத்தையே காக்குறார். ஆனா அவருக்கு அந்த துளி கர்வம் கிடையாது, அவர் அந்த மாதிரி எண்ணமும் கிடையாது அவருக்கு. அவர் பற்றற்றவராக இருக்கார். என்னோட கடமை, நான் இதெல்லாம் பண்றேன், அவ்வளவுதான், அப்புறம் விட்டுடுறார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். இஸ் அவுட் சைட் ஆஃப் ஆல் திஸ். ஆனாலும் அவர் எல்லாத்தையும் கண்ட்ரோல் அவர் பண்றார். ஆனால் உன்னத்துல அவர் பந்தப்பட்டுக்க மாட்டார். எஸ், ருக்மிணி மாதாஜி படிங்க. பகீர் அந்த ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகீர் அந்த பூதானாம் அசரம் சரம் ஏவச சூக்ஷ்மத்மாத் தத் அவிஞேயம் தூரஸ்ததிம் சாத்விக ச தத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அப்ப இதுல என்ன கொடுத்து பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார் பகவான். எல்லா உயிர்வாழிகளுக்குள்ள என்னவா பரமாத்மாவும் இருக்கார், வெளியிலயும் இருக்கார், கோலக விருந்தாவனத்தையும் இருக்கார், எல்லா இடத்துலயும் இருக்கார். அவர் பரவி இருக்கார். உள்ளமும் இருக்கார், புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். நம்ம நினைச்சிருக்கோம் எல்லாம் உயிர் உள்ளது அசைவற்ற உள்ளதுன்னு. இல்லை, அசையாதவற்றை அதுக்குள்ள கூட அவர் பகவான் இருக்கார். அவர் சூக்ஷ்மமானவர், கண்ணுக்கெல்லாம் புலப்படாதவர், புரிஞ்சுக்கதான் முடியும் என்பதால் அவர் சூக்ஷ்மமானவராக என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். ஈஸியாலாம் பகவான் புரிஞ்சுக்க முடியாது, அது ரொம்ப டிஃபிகல்ட். அவர் புரிஞ்சு வரணும்னா ரொம்ப, ஏன்னா வந்து கண்களால் பார்க்க முடியாது, நல்லா புரிஞ்சுக்கிற அந்த தகுதி நமக்கு கிடையாது. அதையும் அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் எங்க இருக்காரு, உலகம் தானே எங்கேயோ இருக்கார். அந்த இருந்தாலும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். எப்படி அருகில்? நமக்குள்ளேதான். நமக்குள்ளனே இந்த ஆத்மா, நம்ம தான் ஆத்மா. அது பக்கத்துல உட்கார்ந்து இருக்கார், சாட்சியா உட்கார்ந்து இருக்கார். சோ நம்ம அருகிலும் இருக்கார், தூரக்கு அந்த ஒரு இடத்துலயும் இருக்கார். எஸ், இப்ப லட்சுமி மாதாஜி படிங்க. ஜோதிஷாம் அபிதத் ஜோதிஸ் தமசக பரம் உச்சதே
ज्ञानं ज्ञयोगं ज्ञानं ஞானம் ஞேயம் ஞானகம் ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं हृदि सर्वस्य विष्टिदम् எஸ். विष्टिदम् ஓகே, அடுத்தது இதுல என்ன சொல்றார்? பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. யாரு? கிருஷ்ணாதான். எல்லாம் பிரகாசமாக இருக்கும், அது எல்லாமே அவர். அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அப்படின்னா இந்த ஜட உலகம் இது வந்து இருட்டு அற மாதிரி தான். இது நம்ம வந்து இந்த வேர்ல்ட் இஸ் லைக் டார்க் தான். அதுல அந்த ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவனும் இருக்கார், தோன்றாதவராகவும் உள்ளார். வந்து ஒரு மேனிபெஸ்டே ஆகாம அந்த மாதிரி உருவத்திலையும் அவர் இருக்கார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் எப்படி இருக்கார்? அவரேதான் அறிவு. இப்ப நம்ம பகவத்கீதா படிக்கிறோம்னா பகவத்கீதா என்னது? பகவான் எழுதி இருக்கிறது, பகவான் சொல்லி இருக்கிறது தான் படிக்கிறோம். பாகவதம்னா என்னது? அவரை பற்றி படிக்கிறோம். அப்புறம் என்னது? அவரை பற்றி படிக்கவும், அப்புறம் என்னது? அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும். எதை பத்தி படிக்கிறோம்னா பகவானை பத்தி படிக்கிறோம். அப்புறம் அறிவின் இலக்கு ஃபைனலி எங்க போய் சேரணும்? பகவான் கிட்டதான் போய் சேரணும். எல்லாம் திரும்பி பார்த்தா எங்க சுத்தி சுத்தி வந்தாலும் பகவான் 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 தான் இருக்காரு. அந்த மாதிரி இருக்கார் அவர். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். பரமாத்மாவாக எல்லோருடைய ஹிருதயத்திலும் அவர் இருக்கார். எஸ், பிரபுஜி படிங்க. பாண்டியராஜ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பாண்டியராஜ் பிரபுஜி. हरे कृष्ण माताजी। इति चेत्रं तदा ज्ञानं ज्ञेयं शोक्तं समासतः मद्भक्त एतत् विज्ञाय मद्भावायो भवत्यदे। இவ்வாறாக செயல்களின் களம் எல்லாம் ஒரு மாதிரி சொல்லி முடிச்சுட்டு சொல்றார். இவ்வாறாக க்ஷேத்திரம், இந்த இடம், இந்த உடல்ங்கிற ஒரு களத்துல உடல் க்ஷேத்திர போட்டிருக்கு. இவ்வாறாக செயல்களின் களம் எது? நம்ம உடல் தான் க்ஷேத்திரம். அறிவு எது? ஞானம். அறியப்படும் பொருள் ஞேயம். ஆகவே சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. அவர் சுருக்கமாக சொன்னார். ஆனா இவ்வளவு புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்திருக்கு எனக்கே. ஆனா இட் ரிக்வயர்ஸ் லாட் ஆஃப் பிராக்டிஸ் டு அண்டர்ஸ்டாண்ட். ஃபுல்லா எல்லாம் புரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் ஒரு மாதிரி அது பக்குவம் வேணும். அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இப்ப சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். புரிஞ்சா போல புரிஞ்சுட்டு இருக்கோம். ஆனா என்னது? ஒரு பக்தி பண்ணணும், அது மாத்திரம் புரிஞ்சுட்டு இருக்கோம். பக்தி தொண்டு பண்ணி நம்ம வந்து பகவானுடைய இலக்கை அடைந்து விடலாம். எஸ், வேற யாரு இப்ப படிக்கிறதுக்கு சங்கோஜப்பட்டு இருக்காங்க? நான் இருக்கணும் வழியில. புஷ்பவள்ளி மாதாஜி, அப்புறம் இந்திரா மாதாஜி, வேற யாரு? சாந்தி மாதாஜி படிக்கல இன்னும். அப்புறம் யாரு? படிக்கட்டுமா மாதாஜி? கண்ணம்மாள் மாதாஜி. அப்புறம் யாரு? தீபா மாதாஜி சாந்தி படிக்கட்டுமா? படிங்க. அதான் கேட்டு இருக்கேன், நான் கூப்பிட்டதான். ஹரே கிருஷ்ணா. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யநாதி உபாவ் அபி. ஃபர்ஸ்ட் லெட்டர் தெரியல. இதுல என்ன இருக்கு? விகாராம்ச ச குணாம்ச சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஹரே கிருஷ்ணா. நீங்க சொன்னப்பதான் நான் பாக்குறேன். நான் வேற காராம்சம் தான் படிச்ச ஒரே நிமிஷம். 13.20 அது சரியா? அது 13.20 பிரகிருதி விகாரஸ்யம் கரெக்டா தான் வந்தது. விகாரஸ்ய குணாம்ச சைவ வித்தி. ஓகே. ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எல்லாருமே இருக்கோம் இல்லையா? நமக்கு ஆரம்பமே கிடையாது. ஒரு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கா, இந்த பாடியில நம்ம வந்ததுனால ஒரு டேட் ஆஃப் பர்த் நமக்கு இருக்கிறத தவிர நம்ம ஆக்சுவலி நம்ம யாரு? இந்த ஆத்மா. அதுக்கு வந்து அழிவே இல்லை. அது எப்போ நித்தியமா இருக்கிறதா. இப்போ ஜட இயற்கையும் அப்படிதான். ஜட இயற்கையும் இருக்கு ஆகட்டும், இல்ல இந்த உயிர்வாழிகள் எல்லாமே வந்து ஆரம்பமற்றவை. ஒரு ஃபார்ம் எடுத்துன்னு இப்ப வந்திருக்கே தவிர இதுக்கு முன்னாடி வேற ஒரு ஃபார்ம், அதுக்கு முன்னாடி வேற ஒரு ஃபார்ம், அப்படி ஃபார்ம் மாறிதான் ஒரு இடத்துல இருக்காலே தவிர அதுக்கு வந்து அழிவே கிடையாது. அது வந்து ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. அவர்களது மாற்றங்கள்னா ஒரு பாடி ஃபார்ம் ஆயிட்டு போறதே அது வந்து ஜடத்தின் குணங்களும். அப்படின்னா இது நம்மளோட இது முக்குணங்களை வந்து நம்ம அதை பேஸ் பண்ணிதானே நம்ம எல்லாம் இந்த ஒரு லீட் பண்றோம் லைஃப. அதை வச்சுதான் அடுத்த பாடி நம்ம என்ன எடுக்க போறோம்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்றோம். அப்ப எப்படி இந்த முக்குணங்களோட குணங்களை தான் நம்ம ஏத்துக்கிறோம். ரஜோகுணம், தமோகுணம், சத்தகுணம். இதை வச்சுட்டு ஒரு லைஃப லீட் பண்ணி அடுத்த ஜென்மத்துக்கு எந்த உடல் கிடைக்கும் சொல்லிட்டு இட் டிபெண்ட்ஸ் ஆன் தட்.
சோ அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்கள் இதெல்லாம் அதனாலதான் இந்த மாதிரி ஜட இயற்கையில இதெல்லாம் உற்பத்தி ஆகுது. இல்லாட்ட நம்ம நினைக்கிறோம் இப்ப அப்ப சில பேர் சொல்றாங்க அப்ப வந்து மனுஷா இவ்வளவு பேர் வந்துட்டாங்களே, சடன்லி மனுஷா எல்லாம் எங்கேன்னு வந்தாங்க, ஏன்னா இப்ப சொல்றாங்களே பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன். அப்ப அவங்க வந்து கிரியேட் ஆகலன்னா அதே சூழல் அப்ப எங்க சுத்தின்றது? அதெல்லாம் மரமா இருந்தது, அதான் மரத்தெல்லாம் கட் பண்ணி விடுறோமே. சோ மரமா இருந்ததெல்லாம் இப்ப மனுஷ ரூபமா வந்து நிறைய மனுஷா இப்போ இதாயாச்சு. நிறைய புலி டைகர் கம்மியாயிடுச்சு, நிறைய இதெல்லாம் ஸ்பீஷிஸ் கம்மியாயிட்டு போகுது. மனுஷா எக்ஸ்ப்ளோஷன் ஆற போல நிறைய பேர் போனா நிறைய இந்த மரத்துல உள்ள அந்த இதெல்லாம் என்னது சோல் எல்லாம் இப்போ ஹியூமன் பீயிங்கா அந்த it will come like that. சடன்லி யாரும் கிரியேட் பண்ண முடியாது, ஒரு இது என்னது சோலை கிரியேட் பண்ண முடியாது. வேற ஃபார்ம்ல இருந்திருக்கு, இது இப்போ ஹியூமன் ஃபார்ம் இருக்கு. அதனால நமக்கு வந்து மனுஷா நிறைய இருக்கிற போல தெரியாது. இதெல்லாம் உற்பத்தி பொருள்களே. எஸ், காரிய காரணங்கள்லாம் மறைஞ்சிருக்கு இல்லையா? யாரோ படிக்கிறீங்களா? நெக்ஸ்ட் யாரு? டைம் வேஸ்ட் ஆகுது, அதனால தான் நான் கேட்க வேண்டாம். இந்திராணி மாதாஜி படிக்க போறீங்களா? கண்ணம்மாள் மாதாஜி படிக்கிறீங்களா? அமுதா மாதாஜி, எஸ் அமுதா மாதாஜி படிக்கவே இல்லை இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. அமுதா மாதாஜி படிக்கிறீங்களா? புஷ்பவள்ளி மாதாஜி, ஓகே நான் படிக்கிறேன். कार्य कारण कर्तृत्वे हेतु प्रकृति उच्यते पुरुषः सुख दुःखानां भोक्तृत्वे हेतु उच्यते. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இயற்கையில என்ன இருக்கு? முக்குணங்கள் இருக்கு. அந்த முக்குணங்கள் நம்மளை தாக்குறதுனால அதுக்கு நம்ம எசைஞ்சு போயிடுறோம் நம்ம. அப்ப என்னது ஒருத்தன் வந்து இங்க கொடுத்துருக்கு, இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். வந்து ரொம்ப இதை கண்டாலும் சாப்பிடணும் சாப்பிட்டுட்டே இருப்போம். அவன் வந்து அப்ப உள்ள பரமாத்மா என்ன சாட்சியா உட்காந்துருக்காரு. ஓ உனக்கு எல்லாமே சாப்பிட பிடிக்கிறதா, ஊறுறது பறக்கிறது எல்லாமே சாப்பிட பிடிக்கிறது. அப்ப அவனுக்கு அடுத்த ஜென்மம் வந்து ஹியூமன் பீயிங்கா கொடுத்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், நீ பன்னியா போயிடு, பன்னினா எல்லாம் சாப்பிடும். அந்த மாதிரி அப்ப நம்ம என்னது எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணம். இயற்கைன்னா எனக்கு இந்த முக்குணங்கள் அதுதான் காரணம் கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழிய காரணமாக கூறப்படுகிறது. இதனால என்னது நாம் வந்து சோல் என்ன பண்றதா நம்மளே பிளேம் பண்ணிக்கிறது. ஆனா அந்த சோல் வந்து இண்டிபெண்டன்ட் டிசிஷன் எடுக்க முடியாது. அது இந்த முக்குணங்களால தாக்கப்பட்டதுனால, இந்த பாடி எடுத்துட்டு அந்த முக்குணங்கள் தாக்கப்பட்டதுனால அது வந்து இந்த மாதிரி ஆக்ஷன் பண்றது. அப்புறம் पुरुषः प्रकृतिस्थो हि भुङ्क्ते प्रकृतिजान् गुणान् कारणं गुणसङ्गोस्य सदसत्योनि जन्मसु. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கை முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு நம்மதான் முக்குணங்களும் நம்மள வந்து இப்ப வந்து எல்லாரும் பகவத்கீதா கிளாஸ் வந்து சத்துவகுணம் ஓங்கி இருக்கு. அப்புறம் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? எல்லா ஆக்டிவிட்டியோட அங்க போனேன், ஆபீஸ் போனேன், அந்த இதுக்கு போனேன், ரொம்ப ஆக்டிவா இருந்திருப்போம். அப்போ ரஜோகுணம் ஓங்கி இருந்தது. அப்புறம் திரும்பி இப்ப ராத்திரி எல்லாம் என்னது தமோகுணம் நம்மள ஆழ்த்தும், சோம்பேறியாரு படுத்துக்கோ, ஏன்னா உடம்பு டயர்டா போயிருக்கும். அப்ப அது ஆனா ஒண்ணு மாத்தி ஒண்ணு நம்மள வந்து போட்டு புரட்டி எடுத்துட்டே இருக்காங்க. சோ இவ்வாறாக ஜட இயற்கையுள்ள உயிர் வாழி இயற்கை குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றனர். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். அந்த முக்குணங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டதுனாலதான் அவன் நன்மைகளும் பண்றான், தீமைகளும் பண்ணிட்டு இருக்கான். இதுல என்னன்னு தெரியல. சோல் ஓகே, எல்லா இடத்துலயும் சோல் தான் இருக்கு அப்படின்னு. முக்குணத்தில் உள்ளவர்கள் வழிபடும் முறைகள் எப்படி எல்லாம் இருக்குன்னு பாக்கலாம். சத்துவ குணத்தில் உள்ளவர்கள் பகவானை வழிபடுகிறார்கள். பகவான் வந்து கோயிலுக்கு போறது, காலையில போய் மாலை சாத்துறது, கும்பிடு போடுறது எல்லாம் பண்ணுவாங்க. ரஜோகுணத்துல உள்ளவா என்ன பண்ணுவா? பொலிட்டிஷியன்ஸ் இவாளெல்லாம் கும்பிடு போடுவான். ஏன்னா அவன் வந்து அவனுக்கு இந்த மாதிரி எல்லாம் சலாம் முடிச்சதானே அவன் ஏதாவது நமக்கு ஆதாயமா ஒரு என்னது டிவி தரேன், ஃப்ரிட்ஜ் தரேன், அவனுக்கு எலெக்ஷன்ல ஜெயிக்கணும். அப்ப அவனுக்கு நம்ம வந்து அவன் தருவான்னு நம்ம நமஸ்காரம் பண்ணுவோம், அவன் தந்துட்டான்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணுவோம். அப்ப நம்ம வந்து மனுஷாளுக்கு சில பேர்லாம் இந்த மாதிரி பெரிய பெரிய பாலிட்டிஷியன்ஸ் என்ன பெரிய பதவியில இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து ஆபீஸ்ல நம்ம பார்க்கலாம். ஒரு மாதிரி ஒருத்தன் பெரிய பதவியில இருக்கான், அவனுக்கு அவ்வளவு நல்லா எல்லாம் பேசி எல்லாம் பண்ணுவான். ஏன்னா அவன் மூலமா தான் நமக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு இதுல கூட சில பேர் எல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ரஜோகுணம் சொல்றவங்க இது பண்ணுவாங்க. சத்துவகுணத்துல இருக்கிறவங்க பகவானை வழிபடுவார்கள். ரஜோகுணத்துல இருக்கிற மனுஷா இந்த மாதிரி வாழையெல்லாம் பண்ணுவாங்க. தமோ குணத்துல உள்ளவள் என்ன பண்ணுவாங்க? பூதங்களை வழிபடுவார்கள். வளம் வந்து இந்த பிளாக் மேஜிக் பண்றவெல்லாம் பூதம், பேய், பிசாசு, ராத்திரி எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க யாரு? தமோ குணத்துல இருக்கிறவங்க. வந்து இயற்கை 3 முறைகளில் படித்தல்.
படிக்கும் போது சிலது சத்துவ குணத்துல இருக்கிறவ எப்படி படிப்பா? உற்சாகத்துடன் படிக்கிறார்கள். இங்க அங்க பார்க்காம நல்ல உற்சாகத்தோட அப்படியே உள்ள முங்கி போயாச்சு. அதே ரஜகுணத்துல இருக்கிறவங்க எப்படி படிப்பாங்க? உற்சாகம் கொஞ்சம் குறைந்து கொஞ்சம் சாஞ்சு படுத்துண்டு இது மாதிரி எல்லாம் படிப்பாங்க, கொஞ்சம் உற்சாகம் குறைந்திருப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க தலகாணியாவே வச்சுக்கிட்டு அந்த புக்கை நிறைய அடுக்கி வச்சிருப்பாங்க, படிக்கிறது காசுதான், ஆனா வந்து தூக்கம் கொஞ்சம் இதா கண்ட்ரோல் பண்ணிடும். இவங்க வந்து தாமசிக் குணத்துல இருக்காங்க, அவங்க உற்சாகமே இல்லாமல் படிப்பார்கள். இயற்கை 3 முறைகளின் பரீட்சை எப்படி பரீட்சை எழுதுறாங்க? சத்துவகுணத்தில் உள்ளவர்கள் உற்சாகத்துடன் தேர்வு எழுதுவார்கள், ரஜகுணத்தில் உள்ளவர்கள் நேர்மை இல்லாத முறையில் தேர்வு எழுதுவார்கள், விட்டெல்லாம் அடிச்சு. அதே தமோ குணத்தில் உள்ளவர்கள் உற்சாகமே இல்லாமல் தேர்வு எழுதுவார்கள். எங்கோ எழுதணும், தூக்கம் வந்தா தூங்கிடலாமா ப்ராப்ளம், அந்த மாதிரி இருப்பாங்க. சோம்பேறி. இயற்கை 3 முறைகள் சாப்பிடுவா அந்த மாதிரி கேட்டகரி பார்க்கணும். ஆனா சத்துவ குணத்தில் உள்ளவர்கள் பகவானுடைய பிரசாதத்தை உண்கிறார்கள். ரொம்ப சிம்பிளா ஃபுட்டு, இது தரையில உட்காந்துட்டு காரசாரம் எல்லாம் இருக்காது, எதுவும் சத்துவ குணத்துல உள்ள கொஞ்சமா இருக்கும், அது சாப்பிட்டு மகிழ்ச்சியா இருப்பாங்க. இதே ரஜகுணத்தில் உள்ளவர்கள் இப்படி காரசாரமா உணவை உண்கிறார்கள். கண்ணால பசு கண்ணால பார்த்து நல்ல கலெக்ஷன்லாம் இருக்கா அதெல்லாம் பார்த்து கண்ணால ஷுட் பி ரொம்ப அட்ராக்டிவா இருக்கணும். அப்புறம் மூக்கால நல்ல முகர்ந்தெல்லாம் பார்த்து அப்புறம் நாக்கால டேஸ்ட் பண்ணி அப்படி அனுபவிச்சு சாப்பிடுவாங்க. காரசாரம் எல்லாம் போட்டு நல்ல ஒரு பைட்டும் நல்ல இதா இருக்கணும் சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க ரஜகுணத்துல இருக்கிறவங்க. ஏன் இதெல்லாம் கொடுத்துருக்கேன்னா நம்ம என்ன கேட்டகரியில இருக்கோம்னு கண்டுபிடிக்கிறது தான். அப்புறம் தமோ குணத்துல இருக்கிறவங்க ஊறது பறக்கிறது எல்லாம் சாப்பிடுவோம், எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணணும், எனக்கு எல்லாம் சாப்பிட்டு பார்க்கணும் எது எப்படிதான் இருக்கு அப்படின்னு. அப்ப இந்த தமோ குணத்துக்காக அது அழுகி போனதாலும் இருக்கணும், அதை வந்து சாப்பிடுவாங்க. சோ அவ வந்து தமோ குணத்தை இருக்காங்க. எஸ். उपद्रष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहे अस्मिन् पुरुषः परः. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார், அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன். யாரு? பரமாத்மாவை குறிக்கிறது. இருப்பினும் இந்த மாதிரிதான் ஆத்மா இருக்கு, ஆனாலும் இன்னும் மற்றொருவர் இருக்கிறார், அவர் யாரு? தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அதான் சாட்சியா உட்கார்ந்துட்டார், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் அவர் தான். யார் அவர்? பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. அதுதான் இருக்காரு. சாங்ஷன் பண்றாருன்னா என்னது? அப்ப தப்பு வழி பண்றவனுக்கு எதுக்கு சாங்ஷன் பண்றான்னா, அவன் தப்பு பண்றான்னு அவனுக்கே தெரியும், அப்போ அவன் பண்றான், அப்ப அவனை எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? அவன் தெரியாதுக்கு பண்ணினா பரவாயில்ல, பொய் சொல்லக்கூடாதுன்னு தெரியும், எல்லாருக்குமே தெரியும் பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அதுவும் பண்றான் அப்படின்னா ஓகே கோ அஹெட். அப்போ அந்த மாதிரி ஒரு சாட்சியா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அது வந்து அவர் இது அனுமதியும் வழங்குவார், பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதோட அனுபவிக்க நீ தானே போற அப்படின்னு. அடுத்தது ஏவம்பேதி புருஷம் பிரகிருதிம் ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோ அபி நசபூயோ அபி ஜாயதே. ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். கொஞ்சம் கடினம் தான் இதெல்லாம் நம்ம படிக்கிறது, அப்ப என்னன்னு திரும்பி படிக்கிறேன். ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றை உறவு, இந்த ஜட இயற்கையும் உயிர்வாழியோட இந்த பந்தம் இருக்கே, எப்படி வந்து இந்த குணங்கள் இவங்களை எப்படி தாக்குறது, இதை பத்தி உள்ள அறிவு, இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைவான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. இந்த உண்மையை வந்து அவன் புரிஞ்சுக்கணும். அடுத்தது தியானேன ஆத்மனி பஷ்யந்தி கேசித் ஆத்மானம் ஆத்மனா அந்யே சாங்கியேன யோகேன கர்ம யோகேன சாப்பரே. தங்களுள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தினாலும் வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். ஒருத்தர் பரமாத்மா எப்படி வந்து இது பண்றாங்க, நல்ல தியானத்துல உட்காந்து அந்த பரமாத்மா வந்து ஃபீல் பண்றாங்க. அவங்க சில பேர் இருக்காங்க அப்படி, சில பேர் ஞானத்தை வளர்க்கணும். நம்மள மாதிரிதான் பகவத்கீதை படிச்சா இதெல்லாம் புரியுது, ஓஹோ அப்படி ஒண்ணு இருக்கா அப்படின்னு புரிஞ்சுட்டாங்க. அண்ட் சில பேர் எப்படி சில பலனை எதிர்பாராது, ஒரு பலனை எதிர்பார்க்காம அவங்க வந்து செயல் பண்ணிட்டு இருப்பாங்க. பரமாத்மா புரிஞ்சுட்டு அவங்க வந்து செயல்படுவாங்க. அந்த மாதிரி பலனை எதிர்பார்க்காம வேலை பண்ணும்போது பரமாத்மாவை உணர்கிறார்கள். அவங்க வந்து பரமாத்மா நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்தது அந்யே ஏவம் அஜானந்தஹ ஸ்ருண்வம்பியேப்ய உபாசதே தே அபி சாதி த்ரந்த்யேவ மிருத்யம் ஸ்ருதி பராயணாஹ. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும்
ஆன்மீக ஞானத்துல பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டு இது இருக்காது. அப்படி இருந்தாலும் பிறரிடமிருந்து முழு முதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். தாம் படிச்சு இது வரல, ஆனா யாரோ சொல்லியிருக்காங்க இதெல்லாம் நல்லது படிக்கணும் அப்படி சொன்னோன்னா அதை கேட்டு அவங்க படிக்கிறாங்க. சோ அந்த மாதிரி கேட்டகரி இருக்காங்க. அவங்க அந்த மாதிரி கேட்டு நல்ல ஞானத்தை பெற்று அந்த மாதிரி பகவான் வழிபட ஆரம்பிச்சுப்பாங்க. அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். இப்ப நம்ம எல்லாம் அந்த லெவல்ல தான் இருப்போம். எடுத்து யாரோ எடுத்து நமக்கு சொல்றாங்க, அதை நம்ம படிக்கிறோம். அப்புறம் இதுல இருந்து இந்த சம்சார கடலை நம்ம தாண்டி போறதுக்கு நம்ம பார்த்துடணும். அப்புறம் யாவத் சஞ்சாயத்தை கிஞ்சித் சத்வம் சதா வர ஜங்கமம் சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் க்ஷேத்ரஜ்ஞ சம்யோகா தத்வித்தி பரதர்ஷப. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். களத்தை அறிபவர் யாரு? ஆத்மா. அப்புறம் என்னது? செயல்களின் களம் பாடி. இந்த பாடியை புரிஞ்சுக்கவர் யாரு? ஆத்மா. இவர் இது ரெண்டும் இணைந்துள்ள கலவை. எது? இவை எல்லாமே எதெல்லாம் நீ என்னெல்லாம் அசைவனவற்றை காண்கிறாயோ, அசையாதவற்றை காண்கிறாயோ. இதெல்லாம் அசையாதவற்றைன்னா என்னது? மலைகள், இதெல்லாம் தான். இல்ல பிரகிருதி, என்னது பிரகிருதி என்ன சொன்னேன்? இயற்கையில எல்லாம் என்ன பாக்குறோமோ இதெல்லாம் நம்ம பாக்குறோம், புரிஞ்சுக்கிறோம். அவை எல்லாமே என்னது? களம் மற்றும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையாகும். இது ரெண்டுமே இணைந்த கலவை தான் நமக்கு பிரகிருத்தியா தெரியாது. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிந்தவனும் இணைந்த கலவையாகும். திரும்பி ரிப்பீட் ஆயிருக்கு. சாரி, நான் வேற என்ன கொடுத்திருப்பேன், அதே ரிப்பீட் ஆயிருக்கு. ஐ கேனாட் டூ எனிதிங். போட்டோ காப்பி. ஓகே. சமம் சர்வேஷு பூதேஷு திருஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யத்ஸ்வ அவினஷ்யந்தம் யப் பஷ்யதி ச பஷ்யதி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மை காண்பவனும், எல்லா உடல்லையும் பரமாத்மா இருக்காருன்னு யார் பாக்குறானோ, எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் பரமாத்மா. எல்லா உடல்ல என்னது? ஜீவாத்மா இருக்கவே இருக்கு. ஒரு பாடி தான் இருக்கு, ஆனா அதுக்குள்ள பரமாத்மா ரெண்டு கிளியே பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி ரெண்டும் இருக்கு. ஜீவாத்மாவும் இருக்கு, பரமாத்மா இருக்குன்னு அந்த மாதிரி யாரு புரிஞ்சுக்கிறானோ, பரமாத்மை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். இது இருக்காங்கன்னு தெரியும், ஆனா இந்த ரெண்டு பேருமே என்னது? பரமாத்மா ஜீவாத்மாவுக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கிறவன் உண்மையிலே எல்லாமே தெரிய வருது அவனுக்கு. அந்த உண்மையான காண்பவன் அப்படின்னு சொல்ற. அடுத்தது சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் ஹினஸ்த்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன். ஆத்மா வேறு வேற இருக்கும். இந்த ஆத்மா உங்களோட உடலுக்குள்ள நீங்க இருக்கிற ஆத்மாவே டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா பரமாத்மா எங்க உடல்ல இருக்கிறாப்புல எல்லார் உடல்லயும் இருக்காரு, எல்லா ஸ்பீஷிஸோட உடல்லயும் இருக்காரு. அந்த மாதிரி யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ, சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்தி கொள்வதில்லை. அந்த மாதிரி இருக்கிறவன் தன்னையே இழிவுபடுத்தி கொள்ள மாட்டான். தானே ஹர்ட் பண்ணிப்பாங்க சில பேர்லாம். ஒரு விரதம்ங்கிற பேர்ல ரொம்ப கடும் தபஸ்லாம் தன்னையே இழிவுபடுத்தி கொள்கிறான். அவன் பண்ணினா என்ன அர்த்தம்? யூ ஆர் ஹர்ட்டிங் நாட் ஓன்லி யுவர் செல்ஃப், உங்களுக்குள்ள பரமாத்மையை நீங்க கஷ்டப்படுத்துறீங்க. அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். தனது மனதால் தன்னை இழிவுபடுத்தி கொள்வதில்லை. யாரு? வீற்றிருப்பவன் காண்பவன். அந்த மாதிரி இருக்கிறவன் பரமாத்மா இருக்கா, ஜீவாத்மா இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறவன் அவன் தன்னையே சித்திரவாதம் பண்றதில்லை, இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். பிரகிருத்யைவ கர்மாணி கிரியமானானி சர்வசஹ யபஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றன என்பதையும், ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனை உண்மையில் காண்கின்றான். உடல் இருக்கிறதுனால்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆத்மா என்னது? ஆக்டிவா இருக்கு, நம்ம உடலை வச்சு அது பண்றது. ஆனா உடல் தான் எல்லாம் பண்றது. அது எதுல? அந்த பந்தப்பட்டு எல்லாம் மெட்டீரியல் முக்குணங்களால பிணைக்கப்பட்டு அது பண்ணிட்டு இருக்கு. இதை யாரு புரிஞ்சுக்கிறானோ, ஆத்மா ஆக்டிவா இருக்கு, அவ்வளவுதான். ஆனா அதுவும் ஆத்மா ஒண்ணும் பண்றது இல்லை, நம்ம உடம்ப வச்சுதான் அது பண்ண வைக்கிறது, அவ்வளவுதான்.
அது யார் புரிஞ்சுக்கிறானோ அவன்தான் உண்மையில் காண்கிறான். யதா சர்வகதம் சௌக்ஷ்மியாத், இல்ல ஒரு சிங்கிள் மீட்டர். யதா சர்வகதம் சௌக்ஷ்மியாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேஹே ததாத்மா நோபலிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கிறதோ, ஆகாயம் இருக்கு, அது பாக்குறதுக்கு நம்ம தோன்றது இட் இஸ் டச்சிங் த ஓஷன் அப்படின்னு. ஆனா அது கிடையாது. அது மேல் மட்டத்துல இருக்கும், சாகரம் ஓஷன் கீழ் மட்டத்துல இருக்கும். சோ எங்கும் நிறைந்திருந்தாலும், ஃபுல் ஆகாசம் நல்லா பரவி இருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றன. அது போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. அவருக்கு எல்லா ஃபேக்ட் எல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த ஆத்மா ஆத்மா நல்ல என்னது பிரம்மனோட நாலேஜ் இருக்குதுன்னா அது கலப்படம் கலங்கிறது இல்லை. உடலில் அமைந்து அதெல்லாம் நம்ம ஆத்மா அந்த உடல்ல இருக்கு, ஆனா வேறு உடலோட கலப்பதில்லை. அது டிஃப்ரெண்டா இருக்கு. அடுத்தது யதா பிரகாஷயத் ஏகஹ யுத்சன் லோகம் இமம் ரவிஹி க்ஷேத்ரம் க்ஷேத்ரீ ததா கிருத்ஸ்னம் பிரகாஷயதி பாரத. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றது. அது இருக்கிறதுனாலதான் இவ்வளவு நம்மளால we can ஆக்ட்னா என்னது, என்ன செய்கை பண்றோமோ அதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது. எப்படி ஒரு சூரியன் என்டையர் யூனிவர்ஸ் பிரகாசம் அந்த மாதிரி நம்ம உள்ள ஆத்மா இவ்வளவு சின்ன ஒரு ஆத்மா, அது நமக்குள்ள ஆத்மா இல்ல, அதுதான் நாம. ஆனா அந்த உடல்ங்கிற இருட்டுல ஞானம் என்றாரு. அது ஒரு சோகம் பார்த்தோமே, அந்த மாதிரி என்னது அது உணர்ச்சியை உண்டு பண்றது அப்படின்னு. தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறது. அது எப்பவுமே ஆக்டிவா இருக்கும், கான்சியஸா இருக்காது. அதனால அது பிரகாசப்படுத்தாரு, நம்ம உடலை பிரகாசப்படுத்தாரு. பிரகாசம்னா நாட் எக்ஸாக்ட்லி லைட்டு, என்ன சொல்லுவார், தேஜஸ், இயங்க வைக்கிறது. க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞயோரேவம் அந்தரம் ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர் யாந்தி தே பரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகிறார்கள். யாரு இதெல்லாம் ஃபுல்லா புரிஞ்சுக்கிறாளோ, கொஞ்சம் கஷ்டம்தான் புரிஞ்சுக்கிறதுக்கு, ஆனா இதெல்லாம் கொஞ்சம் டெக்னிக்கல், அதனால கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம். அதனால கீப் லேர்னிங், கீப் அண்டர்ஸ்டாண்டிங். நானும் இன்னும் படிச்சுதான் இருக்கேன். ஐ எம் ஆல்சோ ஸ்டூடெண்ட். இன்னும் கொஞ்சம் நிறைய நமக்கு பிராக்டிஸ் வேணும். இட் இஸ் நாட் ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட். அண்ட் நம்ம வாழ்க்கையில அது நடைமுறையில கொண்டு வரணும், அதை விட கஷ்டம். ஆத்மா வேற இதுனால யாரும் இறந்து போன அழாம இருக்க முடியுமா? நம்ம இன்னும் பந்தப்பட்டுதான் இருக்கோம். அதுல இருந்து வழி வரணும்னு சொல்லிதான் நம்ம இது படிச்சுருக்கோம். சோ இந்த வேறுபாடு நம்ம தெரிஞ்சுக்கணும். உடல்ங்கிறது என்னது, உடலின் உரிமையாளன், உடலுக்கும் உடலோட உரிமையாளன் யாரு, ஆத்மா, பரமாத்மா. அவளுக்குள்ள இடையிலான இந்த வேறுபாடு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது ஞான கண்களால் தான் அறிய முடியும். அது ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையும் இதேதான். அப்ப இதை புரிஞ்சுக்கிறவா பரம இலக்கினை அடைந்து விடுவார்கள். 13வது சாப்டர் ஆயிடுச்சு. இது அர்ஜுனன் 6 கேள்விகளை கேட்கிறார். க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்திரஜ்ஞ ஞானத்தை ஞானத்தோட விளக்கம் சொல்றார். அப்புறம் அறிவை பெறுவதற்கான செயல்முறை என்னன்னு பார்த்தோம். ஞேயம், ஞேயம் அறிவின் பொருள் என்னது, எதை பற்றி படிக்கிறோம்னு அது ஞேயம். எஸ். பிரகிருதி புருஷா மற்றும் யூனி அவர் ஒரு சங்கமம், அது எப்படின்னு பார்த்தோம். நம்ம அதை இயற்கை சான்றுதானே வாழ்வு, அதை பத்தி படிச்சோம். அறிவின் பார்வை இதெல்லாம் இப்ப படிச்சோம். 27ல இருந்து 35 வரைக்கும் அந்த அறிவை ஒரு பார்வை தான் பார்த்தோம். எஸ். மாதவேந்திரபுரி நம்ம படிச்சுட்டோம். அதனால இது மாதவேந்திரபுரி இப்பதான் 2ஆம் முறை மாதாஜி படிச்சாங்க. இந்த மாதாஜி படிச்சாங்க நித்யா. இது முடிந்து விட்டோம். ஸ்டாப் ஷேர் 40 ஆயிடுச்சு. Stop recording. Yes.